सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मना मानने सीमा शून्य कवित्ववर्ष जननी याः कापि कादम्बिनी महारारति मनोविमोहन विधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणा कटाक्षदघरी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दुचूडाख्य दिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भाहसा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरतादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायं
अतिसुन्दरमन्दहासं वाहतालये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றீத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ. சீதா லட்சுமண பரத சத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மனே நம குரு பவன புரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி பிரதே समस्त कलिकल्मषापनोतन पटुतरे श्रीमत् रामायणे वाल्मीकीय आदिकाव्ये अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्वकथा संग्रहश्च श्री हरये नमः। ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் மான் பின்னாடி போகிற பொழுது சீதியை பறிகொடுத்து சீதியை தேடிக்கொண்டு வரக்கூடிய சமயத்தில் பலவாறு புலம்பினார். அத்தனை புலம்பலுக்கும் நடுவில் இவ்வளவு துக்கத்துக்கு நடுவில் சத்தியத்திலையும் தர்மத்திலையும் பகவானுக்கு இருக்கக்கூடிய நிஷ்டை லவலேஷம் கூட குறையலை. இந்த ஸ்லோகங்கள் ரொம்ப பேர் கேட்டிருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. மூலபாராயணம் பண்ணுறபோது கவனத்தோட பாராயணம் பண்ணாதான் தெரியும். இது பரலோகே மகாராஜா நூனம் திரக்ஷதி மே பிதா கதம் பிரதிஜாம் சம்ஷுத்ய மயாத்வம் அபியோஜிதா. பரலோகத்துக்கு போனா உயிரை விட்டுடலாமோன்னு நினைச்சாலாம் சுவாமி. உயிரை விட்டா பரலோகத்துக்கு போனா எங்க அப்பாவை சந்திப்பேனே அங்க. அவர் கேட்பரே, நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு 14 வருஷம் வனவாசத்தை அனுஷ்டிக்கிறேன், சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பி போனியே, அந்த காலத்தை பூர்த்தி பண்ணாமல் அபூரயித்வா தம் காலம் மத்ஸகாசமிகாகதா காமவிருத்தம் அனார்யம் மாம். உன் இஷ்டத்துக்கு ஏதோ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிய நீ ஆரிய லட்சணத்திலேருந்து நெய்வி விட்டுவிட்டியே. மிருஷாவாதீனமே பச்சாகா
दिक्त्वां गिति परे लोके नूहूनं वक्ष्यति मे पिता। இந்த மாதிரி ஒரு பிள்ளைய அழுதுட்டேன்னு எனக்கு பார்த்து காரு துப்ப மாட்டாரா எங்க அப்பா? சத்தியத்தை மீறுட்டேன்னா நான் எங்க அப்பாட்ட போய் என்னமா முகத்தை காட்டுவேன்? இத்தனை சமத்துக்கு நடுவில் சத்தியத்தை விடப்படாது. 14 வருஷம் வனவாசம் சொல்லியிருக்கோம், அந்த சத்தியத்தை விடப்படாது. இப்படியெல்லாம் புலம்பிண்டு வரக்கூடிய சமயத்தில் தான் ஜடாயுசை பார்த்தாள். ஜடாயுஸ் மூலமா ராவணன் அபர்ண மன்னன் போயிருக்கான் என்ற விஷயத்தை தெரிஞ்சுண்டு ஜடாயுசுக்கு தங்கையால ஆகிதாகி சம்ஸ்காரம் பண்ணி புண்ணியலோகம் கிடைக்கும்படியோ அனுகிரகம் பண்ணாள் என்று பூர்வ சரித்திரம். ஜடாயுஸ் மோட்சத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தோம். திருப்புட்குழின்னு ஒரு க்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை சுவாமி தேசிகன் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். புல் என்று சொன்னால் பக்ஷின்னு அர்த்தம். திருப்புட்குழி அந்த க்ஷேத்திரத்தில் தான் ஜடாயுசுக்கு மோட்சம் கொடுத்தான்னு ஒரு ஐதிஹியம் ஒன்று இருக்கு. நான் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு 36 வருஷம் முன்னாடி இருக்கும், மகாபிரிவா 84 இந்த தமிழ்நாடு எல்லையில் திரும்பி பிரவேசம் பண்ணுறபோது காஞ்சிபுரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி பெரியவாளுடைய குருவுடைய ஆராதனை நிற்கி திருப்புட்குழியில் பெரியவாளை தரிசனம் பண்ணேன். ஆராதனையும் தெரியாது. அப்போ நான் உத்தியோகத்தில் இருந்த காலம், உத்தியோகத்தை கூட வேலை செய்யக்கூடிய கதீஷர் பேர் எல்லாருமா சேர்ந்து ஒரு வேனில் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணோம் திருப்புட்குழியில். அந்த க்ஷேத்திரம் தான் ஜடாயுசுக்கு மோட்சம் கொடுத்த க்ஷேத்திரம்னு பெரியவாள்லாம் சம்பிரதாயத்தை சொல்கிறா. ஜட்டாயுஸுக்கு மோட்சம் கொடுத்துட்டு சுவாமி இந்த திக்கில் தான் ராவணன் திரும்பி போயிருக்கான்னு சொல்லியிருக்காளோன்னு போகக்கூடிய தொடர்ந்து நடந்து போகக்கூடிய சமயத்தில் அயோமுகி அப்படின்னு ஒரு ராட்சதஸ்திரி, இந்த வித்தாந்தமும் ரொம்ப பேருக்கு தெரியறதுக்கு நியாயம் இல்லை, அவள் வந்து ஒரு மினியேச்சர் சூர்பணக்கைன்னு சொல்கிறோம். சூர்பணக்கை ராமனை அணுகினாள்னு சொன்னால் இந்த அயோமுகி லக்ஷ்மணார் அணுகினாள். என்னோடு சேர்ந்து இங்கே காடுகள்லையும் சோலைகள்லையும் நல்லா சஞ்சாரம் பண்ணலாம்னு ஏதோ லௌகிகமாக பேசினாள். லக்ஷ்மண சுவாமி சுவாமி விளையாடின மாதிரி விளையாடுறது கூட நிற்கலை. ஏற்கனவே சூர்பணியை விரூபகரணம் பண்ணி பழக்கம் எடுத்தோன்னு அவளையும் அயோமுக்கியும் காதையும் முக்கியும் வெட்டி திருஸ்காரம் பண்ணிட்டு வந்துவிட்டாள். அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ரூபம் வருது. ரெண்டு கையும் நீண்டு சுவாமியும் லக்ஷ்மணியும் உள்ளே இழுத்துட்டு இருக்கு. அப்போ எங்களை போய் இது மாதிரி பண்ணுறியே, இது நியாயமானு கேட்டாள். உங்களுக்கு நான் உபகாரம் பண்ணணும்னு சொன்னால் இந்த சரீரத்தோடு நான் செய்ய முடியாது, என்னுடைய கை ரெண்டையும் வெட்டி தள்ளுங்கோ, பூர்வரூபம் வந்தப்புறம்தான் நான் உங்களுக்கு உபகாரம் பண்ண முடியும் விட்டாள் கபந்தம். அவன் வந்து தனுவுடைய புத்திரன், ஸ்தூல சிரஸ்னு ஒரு மகர்ஷி. அந்த மகர்ஷிகிட்ட போய் இந்த மாதிரி கபந்த ரூபம் தரிச்சுட்டு போய் அவர் ஏதோ பயமுறுத்தணும்னு போனான். கபந்த ரூபம்னா தலை இல்லை, மீதி சரீரம் மாத்திரம் இருக்குது. அப்போ அவர் கோபம் கொண்டு சாபத்தை கொடுத்துட்டார். இந்த ரூபம் உனக்கு பர்மனெண்ட்டாக இருக்கட்டும்னு விட்டார். ஏதன் மத்தியில் என்னாச்சு, இந்திரன் தேவர்களுக்கெல்லாம் ராஜாவும், அந்த இந்திரன் அவனை பார்த்த உடனே எழுந்திருக்காம மரியாதை கொடுக்காம இருந்துட்டான் இவன். இந்த தனுடைய புத்திரன் அனுபஸ்தீயமானம் தூன் இருக்கு. உபஸ்தானம்னா எழுந்து நின்று மந்திரபூர்வமாக மரியாதை செலுத்துறதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். அப்படி எழுந்து நிற்காதவனுக்கு தன்னுடைய வஜ்ராயுதத்தால் தலையில் ஒரு போடு போட்டான், உள்ளே பெடுத்து வயத்தில் பெடுத்து தலை. சூரசிரஸ் என்ற மகரிஷியுடைய சாபம் பறிச்சு பெடுத்து. அப்பவும் அந்த ஜீவனுக்கு பாருங்கோ சாப்பாட்ட எத்தனை ஆசக்தி இருக்குது. நீங்கள் உள்ள தரையை உள்ள தள்ளிவிட்டாலே நான் எப்படி சாப்பிடுவேன்னு கேட்டான். அவனுக்கு ஒரே கவலை, முதல் கவலை அதான். அப்பா கையை நீண்ட கையாக கொடுக்குறேன், அந்த கைக்குள்ளே என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் உனக்கு ஆகாரம், நேரடியாக நீ கபலீகரணம் பண்ணலான்னு விட்ட. இந்த கபந்தனுடைய ரெண்டு கையும் வெட்டி தள்ளினால் கபந்த பாகுச்சேதகான்னு இருக்கு ராமாயணத்தில். வெட்டின உடனே அவனை கீழே வீழ்த்தி அவனுக்கு பூர்வரூபம் ஏற்பட்ட உடனே தேவலோகத்திலேருந்து விமானம் வந்து விட்டு இவனை அழைச்சின்னு போகிறதுக்காக. அப்போ சொன்னாள், இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் சபரின்னு ஒரு மகா புண்ணியபதி இருக்காள், உனக்காக காத்துட்டு இருக்காள். ஸ்ரமணி சபரி நாம காஹகுத்ஸ்த சிரஜீவினி. அவளுக்கு தரிசனம் கொடுத்துட்டு சுக்ரீவனோட சக்கியம் செஞ்சுக்கணும் நீ, வயசியம் தம் குருக்ஷிப்ரம். அவன் உனக்கு ரொம்ப உபகாரம் பண்ணுவான்,
வயசியம் தம் குரு க்ஷிப்ரம் இதோ கத்வாத்ய ராகவா. கபந்தனுக்கு சத்கதியை கொடுத்துட்டு சபரியுடைய ஆசிரமத்துக்கு வராள் சுவாமி. வா, ரெண்டு பேரையும் ராமனையும் லட்சுமணியும் பார்த்த உடனே எழுந்தாளாம் சபரி. தௌச திருஷ்ட்வா ததா சித்தா பிரத்யுத்வாய கிருதாஞ்சலிஹி ராமஸ்ய பாதௌ ஜக்ராஹ லக்ஷ்மணஸ்ய ச தீமதஹ. சுவாமிக்கும் லக்ஷ்மணுக்கும் வயசு ரொம்ப சின்ன வயசு தான். சபரி எத்தனையோ வருஷங்களா மதங்காதிரிசிகளுக்கெல்லாம் கைங்கரம் பண்ணி அவ கிளம்பி போனப்புறம் 14 வருஷமா காத்துருக்காள் ராமனுடைய ஆகமனத்துக்காக. இருந்தாலும் வயசை பார்க்கலே காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி சரணத்தை பிடிச்சிட்டு நமஸ்காரம் பண்ணாலாம். இந்த சபரியை பார்த்து சுவாமி குஷலம் கேட்கக்கூடிய அழகு பாருங்கோ. ரெண்டு ஸ்லோகத்துல ஒரு சாதகனா இருக்கக்கூடியவனுக்கு என்னெல்லாம் தேவையோ அவ்வளவையும் ரெண்டு ஸ்லோகத்துல கேட்டுவிட்டாள். யாராத்த எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு தெரியணும். கச்சித்தே நிர்ஜிதா விக்னாஹா கச்சித்தே வர்தத்தே தபஹா கச்சித்தே நியத குரோதா ஆஹாரஸ்ச தபோதனே கச்சித்தே நியமா பிராப்தா கச்சித்தே மனசுகம் கச்சித்தே குரு சுஷ்ரூஷா சபலாச்சாருபாஷினி. உன்னுடைய விக்னங்களுக்கெல்லாம் ஜெயிச்சூட்டியானாள் கச்சித்தே நிர்ஜிதா விக்னாஹா. சாதனை பண்ணக்கூடியவனுக்கு எத்தனையோ விக்னங்கள் வரும். விஸ்வாமித்தருடைய சரித்திரத்தில் பாலகாண்டத்தில் இதெல்லாம் பார்த்தோம். காமம் வரும், கோபம் வரும், சித்திகள் வரும், எல்லாமே தடலாம். இந்த விக்னங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு உன் தபஸு அபிவிருத்தி ஆறுதான்னு கேட்டாள். தபஸு அபிவிருத்தி ஆறுதா அப்படின்னு என்னமா தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ரெண்டு லட்சணம் சொன்னாள். கச்சித்தே நியத குரோதா ஆஹாரஸ்ச தபோதனே. கோபம் அடங்கி விட்டா ஆகாரம் குறைஞ்சு விட்டான்னு கேட்டேன். மூக்கு நுனியில கோபமும் நாக்கு நுனியில ருச்சியும் இருந்து விட்டுனா நான் தபஸ் பண்றேன்னு சொல்லி அர்த்தமே இல்லை. கோபம் தெரியும், சாந்தமாகணும். சாந்தம்ங்கிறது ஒரு பெரிய வர்ச்சு, அது சாந்தம்ங்கிற ரசம். அப்புறம் ஆகாரம் தானாக குறையும். இப்போ சில பேர் டயட்டிங் அப்படின்னு பண்ணுறா. டயட்டிங்னு கம்பல்சரியாக இவனுக்கு கிரேவிங் இருக்குது, ஆனால் பலாத்காரமாக நான் ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டேன், ஏதோ ஒரு சப்பாத்திக்கு மேலே சாப்பிட மாட்டேன் அப்படியெல்லாம் வச்சுட்டா அது வந்து பலாத்காரமாக அடக்கிறது. அது ஒன்றும் தபஸுக்கு லட்சணம் இல்லை. இந்த கிரேவிங் ஃபார் ஃபுட் எப்போ விட்டு போகும்னு சுவாமி கீதையில் சொன்னார். பரபிரமத்தை பார்த்தா தாண்டா கிரேவிங் விட்டு போகும். அது மட்டும் பலாத்காரமாக நீ அடக்கிவிடலாம், உபவாசம் இருக்கலாம், சாப்பிடணுங்கிற எண்ணம் போகாதுடா. விஷயாபி நிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினா. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே ரசவர்ஜம் ரசோப்பியஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. ரசங்கிறது அதில் இருக்கக்கூடிய ருச்சி, அது பரமாத்மாவை தரிசனம் பண்ணி ஆத்மசாட்சா்காரம் ஏற்பட்டால் தான் சாப்பிடணுங்கிற ருச்சி அடியோடு விட்டு போயிடும். ஏன்னா பிரம்மரசமாக இருக்கக்கூடிய சுரூபம் தான் ஆத்மா. ரசோ வைசஹ ரசகிரஹ்யே வாயம் லப்த்வானந்தி பவதி அப்படின்னு தைத்தரி உபனிஷத் சொல்லித்தே. அந்த பரபிரம்மத்துடைய ரசத்தை அனுபவித்தவனுக்கு தான் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ரசங்கள்லாம் தானாக விலகி போகும். உனக்கு கோபம் தெளிஞ்சிருக்கா, ஆகாரம் குறைஞ்சிருக்கா, கச்சித்தே நியத குரோதா ஆஹாரஸ்ச தபோதனே கச்சித்தே நியம பிராப்தா. ஆமா, நியமங்களை எல்லாம் நல்லா அனுஷ்டானம் பண்ணியா? நியமங்கள் ஏதோ ஒரு நியமம், இன்னைக்கு காலத்தால் பூஜை பண்ணாமல் விஷ்ணு சஹஸ்ரநாம சொல்லாமல் ஒரு பால் கூட குடிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு நியமம். இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கு, ரொம்ப பேர் ஸ்ரீனிவாச பெருமானை உத்தேசம் பண்ணி ராத்திரி சாப்பிட்றது இல்லை அப்படி ஒரு நியமம் ஏதோ வச்சுருக்கா. இது வந்து காமியமான நியமமாக இருக்கலாம், சாஸ்திரம் விதிச்ச நியமமாக ஏகாசியை போல வருஷம் சாஸ்திரம் விதிச்சது. சனிக்கிழமை ராத்திரி சாப்பிட்றது இல்லைங்கிறது நாம் காமியமாக ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நினைச்சுட்டு இருக்கிறது. குருவாரம் இன்றைக்கி மௌனமாக இருக்கிறது அப்படி சில பேர் வச்சுருக்கா. எல்லாமே நியமங்கள் தான். இந்த நியமங்களுக்கெல்லாம் என்ன பலன்னா கச்சித்தே மனசுகம். மனசு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நியமத்தை அனுஷ்டானம் பண்ணால் மனசு ரொம்ப சாந்தமாக இருக்கணும். நியமங்களை அனுஷ்டானம் பண்ணுற போது சரீரத்துக்கு கொஞ்சம் சிரமம் உண்டு, அது அனுபவித்து பார்க்குறவாளுக்கு தெரியும்.
ரொம்ப பெரிய காரியத்தை பண்ணுறது சரீரத்தை புழிஞ்சிடுத்து தான் செய்ய முடியா இருக்கு. ஒரு ராமாயண நவாகம் பாகவத சப்தாகம்னா மலை போல காரியம்னு மகா பெரியவாசம்னா சரீரம் கெஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை முடிக்கிறது மனசுக்கு ஒரு பெரிய சுகம் இருக்கே, கோடி ரூபாய் கொடுத்தா இந்த சுகத்தை அடைய முடியுமா? இதை ஒரு நாளைக்கு ட்ரிப்ளிகேன் பெரிய வாழ்க்கை பேசிட்டு இருக்கிற போது அவள் வாழ்க்கை சொன்னேன், மனச சுகங்கிறத எம்ஃபசைஸ் பண்ணி சொன்னேன். அவள் ரொம்ப ரசிச்சாத, ஏன்னா அவளும் பெரிய தபஸ்வி, அவளுக்கு தான் தெரியும் இந்த மாதிரி பதங்களுடைய சுவாரஸ்யம், மகான்களுக்கு தானே புரியும். சரீரம் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்ல இதைதான் தமிழில் சொல்லும்போது ஊனினை குறுக்கி உள்ளொளி பெருக்கி அப்படின்னா, நீ ஊனை குறைச்சாலும் பரவாயில்ல உள்ளொளினா பெருக்கணும், மனசுனா சௌக்கியமாக இருக்கணும். நியமங்களுடைய பலனே பிரசன்ன நிபுணேன தபசா அப்படின்னு பாகவதத்தில் சொல்றேன். நான் பல பேரை பார்க்குறேன், ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கோம் எத்தனையோ வருஷங்களா, 40-50 வருஷங்களா பாரத தேசத்தில் கிட்டத்தட்ட போகாத இடம் கிடையாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ வளர்ந்துக்கிட்டு இருக்கு, பல பேரை பார்க்குறோம், பல பேரோடு இன்ட்ராக்ட் பண்ணுறோம். நியமம்னு சில பேர் சொல்லுவார், ஆனால் கிட்டக்க போனேன்னா முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறது, அந்த மாதிரி இருந்துட்டால் அது நியமமே இல்லை. மனசு சாந்தமாக எல்லாத்தையும் ஒரே மாதிரி பிரசன்னமாக இருக்கணும். மனப்பிரசாதகா சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம வினிகிரகா பாவ சம்சுத்திகி இத்தேதத்து மானசம் தப உச்சத்தேன்னு கீதையில் பகவான் சொன்னால் மனசால் பண்ணக்கூடிய தபஸுக்கு என்ன லட்சணம் தெரியுமா? மனப்பிரசாதகா, முதல்ல பிரசாதஸ்து பிரசன்னதான்னு சொல்லியிருக்கா. பிரசாதம்னா நமக்கு ஏதோ தொன்னையில் கிடைக்கிறது தான் பிரசாதம் நினச்சிட்டு இருக்கோம், அதுவும் பிரசாதம் தான். ஆனால் இங்கே கீதையில் சொன்ன ஸ்லோகத்துக்கு அது அர்த்தம் இல்லை. மனப்பிரசாதகா அப்படின்னாக்கா மனசு எப்போதும் பிரசன்னமாக இருக்கணும், சுகத்திலையும் துக்கத்தையும் ஒரே சீராக இருக்கணும். சுகம் வந்துடுச்சுன்னு ஒரே அடியாக குதிக்க முடியாது, துக்கம் வந்துடுச்சும் தலையில் கை வச்சுன்னு உட்காந்து போகப்படாது. மனப்பிரசாதகா சௌமியமாக மிருதுவாக இருக்கணும், உன்னுடைய பேச்சு உன்னுடைய எண்ணம் உன்னுடைய நடத்தை எல்லாமே மிருதுவாக இருக்கணும். மனப்பிரசாத சௌமியத்வம் மௌனமாத்ம வினிகிரகா, மௌனம் வீண் பேச்சு பேசாமல் இருக்கிறது, இந்திரியங்களை எல்லாம் அடக்கிறது. பாவ சம்சுத்திகி, பாவ சம்சுத்திகினா கொஞ்சம் கூட கபட்டம் இல்லாமல் உள்ளத்தில் எந்த விதமான விஷயத்தையும் மறைச்சிக்காமல் அப்சல்யூட் டிரான்ஸ்பரன்சி இன் ஆல் யுவர் டிரான்சாக்ஷன்ஸ் வித் தி அதர் பீப்புள் இன் தி வேர்ல்ட். இது ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் சொல்லியிருக்க, அவள் சம்ஸ்கிருத்தில் சொன்னதை நான் இங்கிலீஷில் சொன்னேன், தமிழில் சொன்னேன், அவ்வளவுதான். பாவசம்சுத்திகி இதெல்லாம் சேர்ந்து மனசால் செய்யக்கூடிய தபஸ்ன்னு விட்டாள். அதனால் மனசு சுகமாக இருக்கா, உன்னுடைய நியமங்களுக்கு எல்லாம் நீ அடைஞ்சியா, இவ்வளவையும் அடைஞ்சுட்டேன்னு சொன்னால் நீ பண்ண குரு சுஷ்ரூஷை சபலமாக எடுத்தா. கச்சித்தே குரு சுஷ்ரூஷா சபலா சாருபாஷினி, ரொம்ப அழகாக பேசுறியம்மா சாருபாஷினி, சாருனா அழகு, ரொம்ப அழகாக பேசக்கூடியவள் சாருபாஷினி. இப்படி கூப்பிட்டாள் சபரிய, பகவான் கேட்ட கேள்வியுடைய அழகை சொல்கிறதா, சபரி சொன்ன பதிலுடைய அழகை சொல்கிறதா சொல்ல முடியல. சுவாமி கேட்ட கேள்விக்கு என்ன அழகாக பதில் சொல்லியிருக்காள் சபரி, அத்ய பிராப்தா தபசித்திகி தபசந்தர்ஷனான்மயா, உன்னுடைய தரிசனம் கிடைச்சதே இப்போதான், தபஸ் பதிச்சுதான்னு கேட்டியே இப்போதான் தபஸானது பதிச்சிருக்கு உன் தரிசனத்தால். அத்ய பிராப்தா தபசித்திகி தபசந்தர்ஷனான்மயா அத்யமே சபதம் தப்தம் குரவஸ்ச சுபூஜிதாஹ அத்யமே சபதம் ஜென்மா ஸ்வர்கச்சைவ பவிஷ்யதி தொயி தேவரே ராமா பூஜித்தே புருஷர்ஷபா. இன்னைக்கு தான் நான் குருக்களுக்கு பண்ண கைங்கரியங்கள்லாம் சபலமாயிடுச்சுன்னு இன்னைக்கு தான் தெரிகின்றேன். அத்தியமே குருவஸ் குருவஸ்ட சுபூஜிதாக, அத்தியமே சபலம் தப்தம் குருவஸ்ட சுபூஜிதாக, நான் பண்ண தபஸெல்லாம் சபலமாச்சு, குருக்களுக்கு பண்ண பூஜை வீணா போகலேன்னு நன்னா பூஜை பண்ணிவிட்டேன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சின்றேன். இன்னைக்கு தான் ஜென்மா கரையெரித்து இன்னைக்கு தான் எனக்கு ஸ்வர்க்க பிராப்தி. இவ்வளவுக்கு என்ன காரணம்னா, ஜென்மா கதையெழுத்து தபஸ் சபலமாச்சு, குருவுக்கு பண்ண பூஜை சபலமாச்சு, இவ்வளவுக்கு என்ன காரணம்னா, துயி தேவரே ராமா பூஜிதே புருஷர்ஷபா, தேவர்களுக்குள்ள சிரேஷ்டமாக இருக்கக்கூடிய ஒன்ன பூஜை பண்ணக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சதே. சக்ஷுஷா தபசௌமியேனே பூதாஸ்மி ரகுநந்தனா கமிஷ்யாமி அக்ஷயான் லோகானி த்வத்பிரசாதாத் அரிந்தமா. சௌமியமான உங்கள் பார்வையால் என்னை பவித்திரமாக பண்ணிவிட்டேளே. இந்த பகவானுடைய கட்டாட்சம் இருக்கே, அது மாத்திரம் எத்தனை அவதாரங்கள் பகவான் எடுத்தாலும் என்னென்ன ரூபங்கள் தரித்தாலும் இந்த கட்டாட்சம் மாத்திரம் சௌமியமாக கருணாபரிதமாக இருக்கக்கூடிய கட்டாட்சம் மாத்திரம் மாறுறதே இல்லை.
ராமாயணத்தில் சபரி வாக்கால் இப்படி சொன்னார். அதே மாதிரி பகவானுடைய கட்டாட்சத்தை சொல்கிறபோது கிருஷ்ணாவதாரத்தில் தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷனம்னு சொன்னாள் பிரம்மனிஷ்ட. நரசிம்மாவதாரத்தில் இதெல்லாம் மனுஷ ரூபத்தில் ஏற்பட்ட அவதாரங்கள். மனுஷனும் மிருகமும் சேர்ந்த ரூபம் நரசிம்மாவதாரம். ரொம்ப உக்ரமாக இருக்கக்கூடிய ரூபம் அப்படிதான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். சுவாமி தேசிகன் காமாசிகாஷ்டகத்தில் சொன்ன, நீ உன் ரூபத்தெல்லாம் உக்ரமாக தரிச்சுன்னு விட்ட, ஆனால் உன்னுடைய கண் மாத்திரம் ரொம்ப சௌமியமாக இருந்துருத்து, உன் பார்வையை நீ நினச்சா கூட அந்த பார்வையில் ஒரு உக்ரத்துவத்தை உன்னால் கொண்டு வர முடியல. சரோஜ சதிருஷா திருஷா வெதிவிசிஜதே வியஜதே அப்படின்னு சுவாமி தேசிகனுடைய வாக்கு. சரோஜ சதிருஷா திருஷா, தாமரையை போல இருக்கக்கூடிய கண்ணு நரசிம்மாவதாரத்தில் உக்ரத்தில் கூட. அதே மாதிரி வராக அவதாரத்தில் இப்படி தான் சொன்னேன், கண்ணு மாத்திரம் மாறாமல் அப்படியே இருக்கான். இது எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணுற மாதிரி மகாபாரதத்தில் காட்டில் பாண்டவர்கள் இருக்கிற போது மார்க்கண்டேயர் வந்திருக்கார், பகவான் வந்திருக்காள் பாண்டவாளுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக. அப்போ மார்க்கண்டேயர் பார்த்தாலும் சொன்னாலாம், நான் எத்தனையோ கோடிக்கணக்கான வருஷங்கள் தபஸ் பண்ணேன், தபஸ் பண்ணி ஒரு பிரபுவை ஆறலை மேலே பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பிரபுவாக பாலமுகுந்தனாக தரிசனம் பண்ணேன். அன்னைக்கு தரிசனம் பண்ண பிரபு தான் இன்னைக்கு கிருஷ்ணா கோபாலனா, உனக்கு ஏற்றாப்புல வந்திருக்காள், இவருக்கு போய் நமஸ்காரம் பண்ணுனாலாம் பாண்டவாளை கூப்பிட்டு, எஸ் தேவோ மயாதிஷ்டா புரா பத்மாயதே க்ஷணா சகேஷ புருஷௌ வியாக்ரே சம்பந்தீதே ஜனார்தனா. இவரை போய் நமஸ்காரம் பண்ணு சொன்ன உடனே பாண்டவர்கள் அஞ்சு பேரும் திரௌபதியோடு சேர்ந்து நமச்சக்ருஹு ஜனார்தனுகு, இவனை சரணாகதி பண்ணுட்டாள் மார்க்கண்டேயன் பார்க்கார. ஆமாம், சின்ன குழந்தையா கால் கட்டளவில் தூக்கி வாயில் போட்டு செப்பின் இருக்கக்கூடிய முகுந்தனா ஆளர் மேல தரிசனம் மார்க்கண்டே இருக்கு. இப்போ ஃபுல் குரோனா துவாரகாதீசனானா இருக்காள் சுவாமி. இப்போ இருக்கக்கூடிய இந்த ரூபத்துக்கும் அன்னைக்கு சின்ன குழந்தையா பார்த்த ரூபம் அந்த பிரபு தான் இப்படி வளர்ந்து வந்திருக்கான்னு என்னமா சொல்ல முடியுதுங்க. புரா பத்மாயதே க்ஷணா, தாமரையை போல இருக்கக்கூடிய கண்ணு தான் மாறாமல் இருக்கக்கூடிய ஐடென்டிட்டி. இதுதான் சாந்தோகி உபனிஷத் சொல்கிற போது தசைகதாகப்பியாசம் புண்டரீகமேவமா ஏவமக்ஷினி அப்படின்னு சாந்தோக்கியம் சொல்லித்து. இதை தான் மாடர்ன் வேர்ல்டில் நம்ம ஆதாருக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்கு இந்த ஐரிஸ், கண்ணில் இருக்கக்கூடிய ஐரிஸை கேப்சர் பண்ணிக்கிறோம் ஃபோட்டோவாக. ஏன்னா பழைய காலத்தில் இந்த தம்ப் இம்ப்ரெஷன் தான் வாங்கிப்போம். இப்போ அந்த ரேக்கை கூட கையில் இருக்கக்கூடிய ரேக்கை கூட மாறிடும் போல் இருக்கு. இந்த கண்ணு மாத்திரம் எத்தனை நாள் ஆனாலும் மாறாது. இது எங்கேருந்து வந்திருக்கு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா, பகவான்கிட்டேருந்து புராண இதிகாசங்கள்லேருந்து வந்திருக்கு. உங்களுடைய சௌமியமான பார்வையால சக்ஷுஷா தவ சௌமியேனே பூதாஸ்மி ரகுநந்தனா கமிஷ்யாமி அக்ஷயான் லோகானி த்வத் பிரசாதாதரிந்தமா. நான் அக்ஷயமான லோகங்கள் திரும்பி வர வேண்டிய அவசியமில்லாத லோகங்களுக்கு உன்னுடைய பிரசாதத்தால் நான் போய் சேரப்போறேன். சித்திரகூட்டம் த்வயி பிராப்தே விமானீகி அதுல பிரபைஹி இதஸ்தே திவமாரூடாக யாகானகம் பர்யச்சாரிஷம். பல வருஷங்கள் முன்னாடி நான் மதங்காத ரிஷிகளுக்கு கைங்கரியமனத்துக்காக வந்து சேர்ந்தேன். எனக்கு தெரிஞ்சு மட்டும் ஏதோ ஆத்மார்த்தமாக கைங்கரியம் பண்ணேன். ஒரு நாளைக்கு விமானம் வந்துட்டு தேவலோகத்திலிருந்து அவள்லாம் ஏறினாள், என்னை கூட அழிச்சின்னு போலியா, இத்தனை நாளாக நான் கைங்கரியம் பண்ணேனே, உங்களுக்கு நான் வேறு எந்த விதமான எதிர்பார்ப்பும் உங்கள்கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கலை. பூவோடு சேர்ந்து மணக்கக்கூடிய நாராட்டமா உங்களோடு சேர்ந்து தொத்திண்டு எனக்கும் ஒரு சத்தி கிடைக்கும் நினச்சி இத்தனை நாளாக காத்திருந்தேனே, என்னை அவளை தனியாக விட்டுட்டு போறேன்னு காலில் போய் நமஸ்காரம் பண்ணி அழுதேன். அப்போ மதங்காத ரிஷிகள், மதங்காத ரிஷிகள்னு சொல்லலை, அவ வேற நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸ்லோகத்தில் அப்படி இல்லை. என்ன ஒரு குருபக்தி பாருங்க அந்த சபரிக்கு. எந்த மகான்களுக்கு நான் கைங்கரியம் பண்ணேனோ அந்த மகான்கள் என்னை சொன்னா, என்னை பார்த்து சொன்னா, அம்மா நீ வருத்தப்படுற, வருத்தப்படுறது நீ வருத்தப்பட வேண்டியவள் இல்லை, நாங்கள் தான் வருத்தப்படணும். எந்த தெய்வத்தை தேடிண்டு நாங்கள்லாம் தேவலோகத்துக்கு இந்த விமானத்தில் கிளம்பி போகிறோமோ அந்த தெய்வம் இப்போ சித்திரகூட்டம் வந்து கொடுத்து இன்னொரு 13-14 வருஷத்தில் இங்கே வந்துடுவாள் சுவாமி. ஆகமிஷ்யதி தே ராமஹா சுபுண்ணியமிமமாஸ்ரமௌ. ரொம்ப பவித்திரமாக குரு சுஷ்ருஷையால் பவித்திரமாக இருக்கக்கூடிய இந்த ஆசிரமத்தில் ஒன் ராமன் வந்து சேர போகிறாள். ஆகமிஷ்யதி தே ராமஹா சுபுண்ணியமிமமாஸ்ரமௌ. என் குருக்களுடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யா போனது கிடையாது. சத்தியசந்தாள்,
அதனால அவ கிளம்பி போனப்புறம் ராமா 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 ராமான்னு எனக்கு ரெண்டே ரெண்டு எண்ணங்கள் தான், உன்னுடைய ஸ்மரணம் என் குருவுடைய ஸ்மரணம், குருவையும் தெய்வத்தையும் நினைச்சுண்டு தபஸ் பண்ணி இங்கே காத்திருந்தேன். அவ சொன்ன வாக்கு சத்தியமாக போயிடுத்து, நீ வந்துட்டியே எனக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக வந்தியே. சித்திரகூட்டம் தொயி பிராப்தே விமானீகி அதுல பிரபைகி இதஸ்தே திவமாரூடா யாஹானகம் பர்யச்சாரிஷம் மயேதும் விவிதம் வன்யம் சஞ்சிதம் புருஷர்ஷபா தவேதம் புருஷவியாக்ர பம்பாயாஸ்தீர சம்பவம். பம்ப கரையில கிடைக்கக்கூடிய நல்ல பழங்களாக உனக்காக சேர்த்து வச்சிருக்கேன் ராமா, இதை நீ ஸ்வீகரிக்கணும் அப்படின்னு அர்ப்பணம் பண்ணாள். பகவான் ஸ்வீகரிச்சாரா இல்லையா அப்படின்னு வால்மீகி தீர்மானமாக சொல்லலை. சம்பிரதாயத்தில் முக்கியமாக வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லக்கூடிய வியாக்கியானம் என்னென்னா, இதே சபர வம்சத்தை சேர்ந்தவர் தான் குகன். குகன் கொண்டு கொடுக்குற போது நான் சத்ரிய வம்சத்தில் வந்து பிறந்துவிட்டேன், வேற ஒருத்தர் கொடுக்கறத கை நீட்டி நான் பிரதிகிரகம் பண்ணதுக்கு சாஸ்திரம் எனக்கு இடம் கொடுக்கலேன்னு சொன்னாரோனோ. சபரி கொடுத்த பழங்களை சாப்பிட்டாள்னு வியாக்கியானம் பண்ணிருக்க, இது மாத்திரம் கிரகிக்கலாமோன்னா, குருவுடைய அனுகிரகம் என்ற ஒரு சம்ஸ்காரம் குகனுக்கு கிடைக்கல, இவளுக்கு ரொம்ப யதேஷ்டமாக கிடைச்சி கொடுத்து அதனால்தான் சுவாமி ஸ்வீகரிச்சார் அப்படின்னு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சம்பிரதாயமாக சொல்லக்கூடிய வியாக்கியானம். அந்த ஆசிரமத்தை சுத்தி காட்டுறாளாம், சபரி சுத்தி காட்டுறார். இங்கே தான் எங்கள் மா பெரியவாள்லாம் இருந்து ஜபம் பண்ணக்கூடிய இடம். இங்கே தான் ஜுகவான் சக்கரவே தீர்த்தம். ரொம்ப வயசாயிடுத்து, வயசானால் அந்த வயசுடைய ஒரு இம்பேக்ட் யாரை விட்டு வச்சுது, கையெல்லாம் நடுங்குமா மதங்காத ரிஷிகளுக்கு. அப்படியே சமாத்து உத்வேபித்தை கரைகி நடுங்கிற கையோடு பகவான் அர்ச்சனை பண்ணிருக்கார். பக்கத்தில் இருக்கக்கூடிய நதியில் போய் ஸ்நானம் பண்ண முடியலேன்னு இவா தபஸ் இப்படி இருக்கு, கூப்பிட்டா நதி வந்துடுவான், இவா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவான். எப்படி பகவத் பாதால் தன் தாயாருக்காக பூர்ணாநதி தன் கிரகத்துக்கு பக்கத்தில் ஓடும்படியாக செஞ்சாலோ அந்த மாதிரி ஜுகவாஞ்சக்ரே தீர்த்தம். இந்த இடத்துல தான் தியானம் பண்ணுவாள். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு நான் எதுக்காக காத்திருந்தேனோ அந்த காரியம் முடிஞ்சு போயிடுத்து, ஒன் தர்ஷனம் ஆயிடுத்து. தேஷாம் அகம் இச்சாமி இச்சாமி அகம் அவளுடைய சந்நிதிக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன். ரிஷீனாம் பாவிதாத்மனாம் ரிஷீனாம் ஆசிரமோயேஷாம் அகம் ச பரிச்சாரிணீஹி. எந்த மகான்களுடைய ஆசிரமோ இது, எந்த மகான்களுக்கு நான் கைங்கரியம் பண்ணேனோ அவளுடைய சந்நிதிக்கு நான் போய் சேரணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய சந்நிதியிலேருந்து உன்னுடைய சந்நிதியில சேதத்தை தியாகம் பண்ணி அவள்கிட்ட போய் சேர போறேன். அப்படியே அக்னியை தயார் பண்ணி பகவான் பார்த்துட்டே இருக்கும்போது அக்னியில பிரவேசம் பண்ணி ரொம்ப வயசான முதிர்ந்த சரீரத்தோட பிரவேசம் பண்ண, அங்கேருந்து அக்னியிலேருந்து வெளியில் வரும்போது நல்ல திவ்ய ரூப லாவண்யத்தோட யுவதியான சரீரத்தோட நல்ல வஸ்திரத்தோட திவ்ய ஆபரணத்தோட அப்படி கிளம்பி போறாளாம். தற்புண்ணியம் சபரிஸ்தானம் தன் குருக்கள் இருக்கக்கூடிய புண்ணியலோகத்துக்கு போய் சேர்ந்து விட்டாள் சபரி. சபரிக்கு பகவான் மோட்சம் கொடுக்கல, சபரி மோட்சத்துக்கு சாட்சிபூதனாக இருந்தான்னு சுவாமி தேசிகனுடைய திருவாக்கு. அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கருஷ சபரி மோட்ச சாட்சிபூத. ரொம்ப அழகா ஒரு கத்தியத்துல எத்தனை விஷயத்தை சொல்ல, சபரிகிட்ட ஏதோ ஒரு மனசுல ஒரு அழுக்கு ஏதோ இருந்துட்டான், மனசில் அழுக்கு இருந்ததுன்னு என்னமா தெரியறது, இத்தனை நாளாக பகவத் தரிசனம் கிடைக்கிறியா, மனசு பரம சுத்தமாயிடுச்சுன்னா உடனே பகவத் தரிசனம் உடனே சித்திக்கல. சாஸ்திரங்கள்னா அப்படிதான் சொல்லியிருக்கு, மனசு சுத்தமாக இருக்கா இல்லையா அப்படின்னு என்னமா தெரிஞ்சுக்கிறது. ஒரு குரு வந்து நீதான் பிரம்மம், ஆத்மா வேறு இல்லை பிரம்மம் வேறு இல்லைன்னு ஒரு முறை அந்த மகாவாக்கியத்தை சொன்னார்னா கேட்ட மாத்திரத்தில் அந்த ஆத்மா அனுபூதியில் அப்படியே லயிச்சு போயிடணும். இந்த சிஷ்யர் யாருக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, யாரோ அபூர்வமாக யாராவது மகான்களுக்கு வந்திருக்கலாம், நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. எத்தனை வருஷங்கள் வேதாந்த சாஸ்திரம் படித்தாலும் குடும்பத்திலையும் உலகத்திலையும் இருக்கக்கூடிய பற்றுதல் தான் விலக மாட்டேங்கிறதே, மாய ரொம்ப ரொம்ப பலமாக கட்டி போட்டிருக்கு. தெய்வீகேஷா குணமயி மம மாயா துரத்தையா மாமேவகே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்துட்டேன்னு சுவாமி கீதையில் சொன்னேன். மாய ரொம்ப பொல்லாதுரா, பெரிய பண்டிதனாக இருக்கலாம், சாஸ்திரங்கள் வேதங்கள்லாம் கரைச்சி குடிச்சிருக்கலாம், விட்டு வைக்காது. ஒரே ஒருத்தன்ட்ட மாத்திரம் வாலாட்டாலாம் இந்த மாய யாரு கடந்து போவன்ன, பகவான் ஒருத்தன் தான் எனக்கு கத்தின்னு யார் சரணாகதி பண்ணிருக்கானோ அவனுக்கு மாத்திரம்தான் இந்த
மாயை கடக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கிறது. மாமேவையே பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. ஏழாவது அத்தியாயத்தில் கீதையில் போய் சுவாமி வாக்காள சொல்ல, அதனால பகவானை சரணாகதி பண்ணும், பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அப்படிதான் மாயை கடக்கணும். நான் ஜெயிச்சிருவேன், நான் கடந்துருவேன்னு ஒருத்தன் கர்வத்தோடு இருந்தால் தலையில் குட்டுக்கொண்டு சுவாமி இந்த சபரிக்கு ஏதோ ஒரு மனசில் ஒரு அழுக்கு இருந்திருக்கு, அதனால தான் இத்தனை நாள் பகவத் தரிசனம் கிடைக்கல. அந்த அழுக்கு போயிடுது போயிடுதுன்னு இப்போ தெரியுது. சரீரத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு சில சமயத்தில் கண்ணுக்கு தெரியும், போனதும் கண்ணுக்கு தெரியும். மனசில் இருக்கக்கூடிய அழுக்கு கண்ணுக்கும் தெரியாது, போனதும் தெரியாது. போச்சுன்னு என்னமா தெரியுதுன்னா, இப்போ ராமன் வந்துட்டாரு, ஏற்றாப்பு தரிசனம் கொடுத்துட்டாரு, அதனால மனசில் சுத்தி வந்துடுத்து தெரிஞ்சுக்கோ. சுத்தி வந்ததுனால்தான் பகவானுடைய சாட்சாத்காரம். இந்த அழுக்கு எப்படி போச்சுன்னா திருட்டு போச்சுன்னு. யார் திருடினா? நமக்கு தெரியாமல் போனாதானே திருட்டு. தெரிஞ்ச நாம 10 ரூபா ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்தோன்னா திருட்டு இல்லை. தெரியாமல் எவனோ ஒருத்தன் பிக்பாக்கெட் பண்ணிவிட்டான்னா அது திருட்டு. அது மாதிரி யார் திருடினா? கொஞ்சம் கூட குறை சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய மகாத்மாக்களான மகர்ஷிகளுக்கு இந்த சபரி கைங்கரியம் பண்ணாலோனோ, அந்த கைங்கரியம் குரு சுஷ்ருஷே என்ற திருடன் இந்த மனசில் இருக்கக்கூடிய அழுக்க திருடி பகவானை எழுத்தாப்புல கொண்டு நடிச்சுட்டார். சபரியுடைய மோட்சத்துக்கு சுவாமி சாட்சி குதிரா இருந்தார். அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கருஷ சபரி மோக்ஷ சாட்சி பூத. இந்த சபரியுடைய மோட்சத்தில் ரெண்டு ரொம்ப முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் விசாரம் பண்ணும் மேலே கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி. குருவுடைய ஒரு கருணையும் குருவுடைய அனுகிரகத்தையும் நன்னா தெரிஞ்சுக்கணும். சரபங்கர் இந்திரன் வாகனத்தோடு விமானத்தோடு வந்தபொழுது வாண்டான்னு திருப்பி நினைச்சுட்டாரோ, அந்த மாதிரி இந்த மதங்கர் அனுப்பப்படாதா? அவளுக்கு அனுப்ப தெரியாதா? இல்லை அவளுக்கு என்னாவது ஆசையா? சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு ஆசையா? ஆசையே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய மதங்கர் ஏன் கிளம்பி போனார் அப்படின்னா, ஒரே ஒரு காரணம்தான், பெரிய வாழ்க்கையேந்து கேட்டு தெரிஞ்சின்ற காரணம்தான். நாம் இங்கே இருந்துட்டோம்னா சபரி பகவான் வரக்கூடிய சமயத்தில் பகவான் வரப்போகிறான்னு தெரியும். தீர்க்க திருஷ்டியோடு இருந்திருக்காள், திருக்கால ஞானிகளாக இருந்திருக்காள். சுவாமி வரும்போது எங்கேயோ மறைவா பின்னாடி இளமறைவா காமறைவா இருப்ப சபரி. குருவுக்கு முன்னாடி போய் நாம நிற்கப்படாது. சிஷ்யனுடைய லட்சணங்கள்ல இப்படி ஒரு லட்சணம், குரோஷ்சாயாம்னா லங்கையது. குருவுடைய நிழல் மேல கூட பின்னாடி தொடர்ந்து வரக்கூடிய சிஷ்யனுடைய கால் நிழல் மேல கூட படப்படாது. அவ்வளவு ஜாகிரதையா ஒரு வாழ்க்கை வாழ். அந்த குரு பக்தி இருந்ததுனால்தான் அவளுக்கு பரமஸ்ரேயஸ் இருந்தது. இப்ப எல்லாத்தையும் நான் சாதிச்சிருவேன் நினைக்கிறேன், ஒன்றும் சாதிக்க முடியல. என்னால்தான் குருவோட பக்தி ஒன்று இருந்துட்டா போகணும், வேற ஒன்றுமே வேண்டாம் இருக்கு. அந்த குரு பக்தியானது பிரம்மசாட்சா பரியந்தம் கொண்டு போய் சேர்த்துடும். வேற ஒன்றுமே தேவையில்லை குருட்டு. அப்படி ஒரு அச்சஞ்சலமான பக்தி வரும். அது தனி சப்ஜெக்ட். குரு பக்தியை பற்றி பேச ஆரம்பிச்சா இன்றைக்கெல்லாம் பேசிட்டுருக்கலாம், நமக்கு ராமாயணம் மேலே கதை நகராது. அந்த மாதிரி பரம உத்தம சிஷியாக இருக்கிறதுனால இவ முன்னாடி வரமாட்டாள், பின்னாடி பதுங்கி நிற்பள். நாம தபஸால பகவானை எப்போ வேணா கண்ண மூடினாங்க இடத்துல பார்த்து விடலாம். இவளுக்கு ராமன் எதிர்த்தாப்புல ஆசிரமத்தில் வரபொழுது பார்த்தால்தான் உண்டு. அதனால பகவான சிஷ்யக்காக விட்டு கொடுத்த குரு மதங்கர். இதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், இது ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம், சபரி அந்த பம்பாதீரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை சேர்த்து வச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாலும், சின்ன குழந்தைகளாக இருக்கிறதுலேருந்து நாம் ஒரு கதை கேட்டிருக்கோம், அதில் பழம் ருச்சியாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக கடித்து நல்ல படமாக இருக்கிறத சேகரித்து வச்சாள். கண்ணப்ப நாயனார் ருச்சி பார்த்து விட்டு பரமேஸ்வரனுக்கு நிவேதனம் பண்ணுற மாதிரி. கண்ணப்ப நாயனார் அவர் காட்டிலேயே இருந்து விட்டார். வேடுவ குலத்து சம்பிரதாயம், அந்த சம்பிரதாயத்துக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருந்துவிட்டு அவர் தெய்வ சாது. தெய்வ சாதுன்னு மகான் சிவன் சார் ரொம்ப வசந்த வர்க்கத்தில் இருக்கக்கூடியவா. மகானுக்கு ஒரு ஸ்டேஜ் கீழே அவள் தெய்வ சாதுன்னு கிளாஸிஃபை பண்ணிருக்காள். அவள்லாம் முரட்டு பக்தர்கள், விதியை மீறி பக்தி பண்ணலாம், அவளுக்கு அந்த உரிமை உண்டு. அவள் பண்ணுறாளே நாம் பண்ணப்படாது. நமக்கு நாம் பண்ணுவோம்னா தோஷம் சம்பவிக்கும். ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்கிறது. கண்ணப்ப நாயனால் புலாத நைவேத்தியம் பண்ணாரே நாம் பண்ணப்படாதா? நாம் சாப்பிட்றது எதுவாக இருந்தாலும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிடலாமே அப்படின்னு வதண்டாவாதம் பண்ணுறவாள்லாம் உண்டு. கண்ணப்ப நாயனார் கண்ணையே கொடுத்தாரே பகவானுக்காக. நீ ஒரு கண்ணீர் கூட கொடுக்க முடியலையே பகவானுக்காக, புலால் நைவேத்தியம் பற்றி பேசலாமா நாம? அவர் கண்ணனால் முதல்ல கொடுத்தார், அப்புறம்தான் புலால் நைவேத்தியம், அப்புறம் தானே வந்தது. கண்ணனாக கொடுத்தார் அவர் புலால் நைவேத்தியம் முதல்ல பண்ணிவிட்டார், அப்புறம் கண்ணை பேர்த்து கொடுத்தாரு. கதை அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் கண்ணை பேர்த்து கொடுக்கக்கூடிய பக்குவத்தோடு இருந்தாரோனோ, அதனால் அவரையும் நம்மையும் கம்பேர் பண்ணிக்கப்படாது. இந்த சபரி
ரொம்ப நாளா மகரிஷிகள் மதங்காதி ரிஷிகள்கிட்ட கைங்கரி பண்ணிட்டு இருக்கா. மகான்கள்கிட்ட கூட இருந்தா நமக்கு தெரியாமலேயே பல நல்ல பழக்கங்கள்லாம் தானா வந்துடும், உத்தம ஆச்சாரங்கள் எல்லாம் தானா வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய சபரிக்கு நாம கடிச்சு மிச்சத்தை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணப்படாது. இந்த எலிமெண்ட்ரி ஆச்சாரம் கூட தெரியாம இருந்திருக்குமா, இது ஒரு கேள்வி. இன்னொன்னு, பம்பாயா தீர சம்பவம்ங்கிற பம்பா நதி தீரத்துல கரையில கிடைச்ச பழங்கள் உனக்காக பலவிதமான காட்டு பழங்கள், மயேதும் விவிதம் வன்யம், பலவிதமான காட்டுல கிடைக்கக்கூடிய கிழங்குகள் பழங்கள் எல்லாம் உனக்காக சேர்த்து வச்சிருக்கேங்கிற. அந்த காலத்துல கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. இந்த பம்பா நதி தீரத்துல இருக்கக்கூடிய பழங்களை சேகரிச்சா எத்தனை நாளைக்கு நிற்கும்? வாழைப்பழம் இந்த வெயில்ல பார்த்தீங்கன்னா காத்தால வாங்கின பழம் சாயங்காலம் அப்படி கந்தங்கரையே ஆயிடுது தோலெல்லாம். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் வீணா போயிடும், சாப்பிட முடியாது. சுவாமிக்காக சேர்த்து வச்ச பழங்கள் அது என்ன பழங்கள்? வீணா போகாமல் தன்னாளைக்கு எப்படி நின்னது? இந்த கேள்விகள்லாம் வருதோனும் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது ஏதோ இப்படி சொல்லி கொடுத்தா, சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது அந்த லெவலுக்கு தான் புரியுங்கிறதுனால இப்படி சொல்லி கொடுத்தா. அப்புறம் 60 வயசு 70 வயசு ஆகும்போது வாட் இஸ் த டீப்பர் சிக்னிஃபிகன்ஸ் அப்படிங்கிறத பற்றி யோஜனை பண்ணி பார்க்கணும். ஒரு பெரிய தோட்டம், அந்த தோட்டக்காரன் மொத்தம் இந்த செடிகள் கொடிகள்லாம் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவன். ஒரு நாளைக்கு இந்த தோட்டத்தை அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறது ரொம்ப அபூர்வமாக ஒரு அத்தி பூக்களாப்பில் ரொம்ப அபூர்வமாக பூக்கக்கூடிய ஒரு செடியை பார்த்துட்டேன். அது தானாக கிளம்பி வந்திருக்கு பூமியிலேருந்து. ஆகா, இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விதையாச்சே, இதை நல்லா ஒரு மரமாக வளரணும், நல்ல பழங்கள்லாம் கொடுக்கணும், ஆடு மாடுகள்லாம் வந்து இதை சாப்பிடாமல் இருக்கணும், இலைய கடித்து சாப்பிடாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வேதி எழுப்பினார் இந்த தோட்டக்காரன். அந்த வேதி சின்ன கொழுந்தாக இருக்கக்கூடியது செடியாக வளர்ந்து செடி மரமாக வளர்ற மட்டும் அந்த வேதி தேவை. பெரிய மரமாக ரொம்ப உயரத்தில் பெருத்து பழங்கள்லாம் இனிமேல் ஆடு மாடுகள்லாம் வந்து அந்த இலைய சாப்பிட முடியாது, இனிமே வேதி இல்லைன்னு தானா எடுத்துட்டார். இந்த எக்ஸாம்பிளை மனசுல வச்சுங்கோ. சம்சாரமா இருக்கக்கூடிய பெரிய ஒரு காட்டுல ஒரு தோட்டக்காரனை போல எந்தெந்த செடி நன்னா செழிக்கும், எது வாண்டான்னு கிள்ளி எறிய வேண்டிய கிளை, இதெல்லாம் தெரிஞ்ச மகா ஞானி தான் மதங்கர். இந்த சபரியை பார்த்த உடனே இது ரொம்ப அபூர்வமா இருக்கக்கூடிய ஒரு பழம், இது பழுக்கிறதுக்கு போயிடுங்கிற ஒரு சன்னிவேஷத்தை நாம் ஏற்படுத்தணும்னு மதங்கத்தை வரும்போது சின்ன விதையாக ஒரு கொழுந்தா வந்த, இந்த கொழுந்தா இருக்கிறத செடியா இருக்கிறத ஆடு மாடுகள்லாம் கடிக்கப்படாதுங்கிறதுக்காக தாங்களே தங்களுடைய தபஸால கூட இருந்து குருவுடைய அனுகிரகங்கிறது அவளுக்கு சபரிக்கு ஒரு பெரிய வேதியாட்டமா அமைஞ்சு போயிடுச்சு. இங்கிலீஷ்ல ரிங் ஃபென்ஸ்ன்னு சொல்றாலும் சுத்தீவர அப்படி ஒரு பெரிய ரக்ஷையா போயிடுது. சுவாமி சித்திரகுடம் வந்துவிட்டார், ரொம்ப நாள் கைங்கரி பண்ணிவிட்டார், பழுத்து பெடுத்து இந்த மரம் நன்னா பழுக்க ஆரம்பிச்சு கொடுத்து இனிமே இந்த ரக்ஷ தேவையில்லை வேலி தேவையில்லைன்னு தாங்கள் அங்கேருந்து கிளம்பி விமானத்தில் ஏறி நேர தேவலோகம் போயிட்டார் மதங்காத ரிஷிகள். ஒரே ஒரு வித்தியாசம், நாம் பார்த்துன்னு வரக்கூடிய எக்ஸாம்பிளுக்கும் சபரியுடைய சரித்திரத்துக்கும் ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம். சாதாரணமாக எந்த மரமும் பழுத்துதுன்னா அந்த பழத்தை தான் ஈண்டெடுக்கக்கூடிய பழத்தை தானே ருச்சி பார்த்ததுன்னு எங்கேயுமே உலகத்தில் கிடையாது. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம்னு ஒரு சுபாஷிதம், அதில் பரோபகாராய பலந்தி விருட்சாகான்னு ஒரு பாதம். ஒருத்தியாருக்கு உபகாரம் பண்ணுறதுக்காகவே விருட்சங்கள்லாம் பழுக்கிறது, தானே தன்னுடைய பழத்தை ருச்சிச்சதுன்னு கிடையாது. ஆனால் இது எவ்ரி எக்ஸாம்பிள் இஸ் ட்ரூ ஒன்லி டு எ சர்டன் எக்ஸ்டென்ட். எல்லா விஷயத்தையும் பொருத்தமாக இருந்துனா அது வந்து இட் இஸ் நோ லாங்கர் எ கேஸ் ஆஃப் சிமிலாரிட்டி, இட் பிகம்ஸ் எ கேஸ் ஆஃப் ஐடென்டிட்டி ஆஸ் எக்ஸ்பிரஸ் இன் தி மேத்தமேட்டிக்கல் டேர்ம்ஸ். சிமிலாரிட்டி இம்ப்ளைஸ் அண்ட் எலிமெண்ட் ஆஃப் டிஸ்சிமிலாரிட்டி ஆல்சோ. ஐடென்டிட்டி தாதாத்மியமாக போயிடும், அதே வஸ்துவாக போயிடும். அதனால் உபமானம் எப்போதுமே எந்த உபமானமாக இருந்தாலும் ஒரு கான்டெக்ஸ்டில் ஒரு பர்டிகுலர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து அந்த உபமானம் சத்தியம். அவ்வளோதான். இந்த வேதி எழுப்பி வேதி தேவையில்லைங்கிற ஒரு கட்டத்தில் வேதியை டிஸ்கார்ட் பண்ணக்கூடிய அளவு பிரியும் தான் இந்த உபமானம் சரி. ஆனால் மரம் தன்னுடைய பழத்தையே ருச்சிக்கலை அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்கப்படாது. இது வந்து ஒரு பெரிய சைத்தன்யத்தோடு இருக்கக்கூடிய விருட்சமானோ. சாதாரணமாக நமக்கு தெரிஞ்ச மரங்கள் எல்லாம் சைத்தன்யம் கிடையாது, சைத்தன்யம்னா ஞானம் கிடையாது, ஜடமான வஸ்து, அது ஸ்தாவரமான வஸ்துவாக இருக்குது. அதனால் அதுக்கு ருச்சிக்க தெரியாது.
ருச்சிக்கணுங்கிற எண்ணம் கூட வராது. மனசுன்னு ஒன்று எண்ணம் இருந்தால் தானே எண்ணம் வரும், மனசும் கிடையாது அதனால அதுக்கு ருச்சிக்கணும் அப்படின்னு தோணாது. ஆனால் இது வந்து சுத்த சைதன்யமாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் பழுத்துண்டே வந்திருக்கு. பழுத்துண்டு தன்னை தவிர வேற ஒரு பழத்தை ஈண்டிருக்கலை, தன்னையே பழுக்க வச்சு கொடுத்து. பழுக்க வச்ச உடனே நன்னா பழுத்த உடனே தன் சுரூபத்தை ஆத்மஸ்வரூபத்தை தானே அனுபவிக்கும்படியா இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து கொடுத்து சபரி என்ற ஜீவனுக்கு. அனுபவிச்ச உடனே என்ன எடுத்து ஆத்மஸ்வரூபத்துடைய ஆனந்தத்தை அனுபவிச்ச உடனே, ஆகா இது குருவுடைய பிரசாதத்தால் நமக்கு கிடைச்ச பெரிய அனுகிரகம் தான் இது. இத்தனை நாளா ஏதோ தெய்வம் தனி தான் தனி நினைச்சிருந்தோம், அது பக்தி துவைத்தத்துல பக்தி ஆரம்பிச்சு அத்வைதத்தை வந்து விட்டு கொடுத்து. அதனால இந்த பிரம்மத்துடைய அனுபூதி நாம் அனுபவிக்கக்கூடிய அனுபூதியால ஜீவன் வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லைங்கிற ஞானம் வந்துடுத்து. இனிமேல் இந்த பழத்தை சபரி என்ற பழம் பழுத்திருக்கக்கூடிய ஜீவன் தனியா இருக்கப்படாது, பிரம்மத்தோட பிரம்மமா கரையணும். இந்த சபரி என்ற ஜீவன் உலகத்துல பார்க்கிற போது சபரி வேற ராமன் வேற கதையில அப்படிதான் சொல்லணும். நான் விவகாரத்துல துவைத்தத்தை தான் சொல்லியிருக்கா சாஸ்திரங்கள்ல, பாவத்துலதான் அத்வைத்தம். அந்த பாவத்தை காட்டுறதுக்கு தேர் மஸ்ட் பி சம் கைண்ட் ஆஃப் எ விஷுவல் சிம்பல் டு எக்ஸ்பிரஸ் தி இன்னர் மோஸ்ட் ஃபீலிங்ஸ் ஆஃப் யுவர் ஹார்ட். அந்த பாவத்தை தெரிவிக்கிறதுக்கு இந்த பழங்கள் எல்லாம் பம்பாதீரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் ஒரு சிம்பலாக போயிடுச்சு. அப்பா நானே பழுத்து இனிமே இந்த பழம் தனியாக இருக்காது, பிரம்மத்தோட பிரம்மா கரைஞ்சி போயிடும். அதை காட்டுறதுக்காக இந்த பழங்களை உனக்கு நான் கொடுக்குறேன். சபரி தன்னையே பழுக்க வச்சு பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணாள், அதான் தாத்பரியம். அதை சுவாமி ஏத்துண்டாரா ஏத்துக்கலையா அப்படின்னு கேள்விக்கு ஏன் பதில் சொல்ல வால்மீகி அப்படின்னாக்க, இங்கே இந்த நிலையில கொடுக்கிறவர்னு ஒருத்தர் ஏற்றுக்கிறவர்னு ஒருத்தர் இல்லை. அங்கே மோட்ச நிறையற ஜீவன் தனியாக ஒன்று இல்லை, பிரம்மம்னு ஒன்று தனியாக இல்லை. தன்னையே அர்ப்பணம் பண்ணால் அப்படியே நதி சமுத்திரத்தில் போய் ரெண்டா இரண்டரை கலக்கிற மாதிரி பிரம்மத்தோட பிரம்மா கலந்து விடுச்சு. அதான் விஷயம். இன்னொரு சாட்சி பூதான்னு சொன்னாலும் சொன்னவர் விசிஷ்டாத்வைதியாக இருந்தாலும் சுவாமி தேசிகனாக இருந்தாலும் நம்ம அத்வைத சம்பிரதாயத்தில் மோட்சம்னு சொல்லக்கூடிய சமயத்தில் ஜீவன் தன்னுடைய நிஜஸ்வரூபத்தையே குரு கிருப்பையால ஈஸ்வர கிருப்பையால தன் ஆத்மஸ்வரூபத்தை உணர்றது, தான் ஆத்மான்னு உணர்றது, இதான் மோட்சம். இப்படிதான் அத்வைத சம்பிரதாயத்தை சொல்லியிருக்கார். அதனால அந்த நிலையில தான் வேறு இல்லை, பிரம்மம் வேறு இல்லை, ஆத்மா வேறு இல்லைன்னு உணரக்கூடிய நிலையில ஆத்மாவுடைய சுரூபம் எப்படி இருக்கு அப்படின்னாக்க, ஆத்மா எல்லா காரியங்களுக்கும் எல்லா விதமான எண்ணங்களுக்கும் சாட்சியா இருக்கு. சர்வதி சாட்சி பூதம் அப்படின்னு இருக்கு. வித் ஒன் வெரி இம்பார்ட்டன்ட் டிஃபரன்ஸ் இதை ரமண மகர்ஷி பாயிண்ட் அவுட் பண்ணிருக்க, ஆத்மா சாட்சியா இருக்கு. சாதாரணமா உலகத்தை சாட்சின்னு சொன்னா யாரோ ஒருத்தன் ஒரு காரியத்தை பண்ணினானா இல்லையான்னு இவன் பார்த்துருக்கான், அதை கூண்டுல ஏறி கோர்ட்டில் சொல்றான், ஐ விட்னஸ் சாட்சின்னு சொல்றோம். அங்க பார்த்தவன் ஒருத்தன், வேலையை செஞ்சவன், காரியத்தை செஞ்சவன் ஒருத்தன், ரெண்டு பேர் இருக்கா. இந்த ஆத்மா சாட்சின்னு சொல்ற பொழுது இது வேற ஒரு ஒருத்தர் செஞ்ச காரியத்தை சாட்சியா இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அங்க ரெண்டு வஸ்துக்களுக்கே இடம் இல்லை. சாட்சி இந்த லிமிட்டெட் சென்ஸ் தட் இட் இஸ் நாட் அன் ஆக்டிவ் பார்ட்டிசிபென்ட், இட் இஸ் ஒன்லி எ ஸ்பெக்டேட்டர், இட் இஸ் ஒன்லி எ விட்னஸ், இட் இஸ் நாட் இன்வால்வ்ட் இன் தி டைரக்ட் ப்ராசஸ் ஆஃப் தி வேரியஸ் ஆக்ஷன்ஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸ் தட் கன்ஸ்டிடியூட் தி முண்டேன் வேர்ல்ட். உலகத்தில் இருக்கக்கூடிய பல காரியங்கள்ல இது ஒன்றும் இன்வால்வ் ஆகலை, அவ்வளவையும் சாட்சியா பார்த்துட்டு இருக்கு அப்படின்னாக்க, ரெண்டாவது ஒருத்தர் பார்க்கப்பட்ட வஸ்தூரும் ஒன்றும் இல்லை, ஆனா இந்த சாட்சியாக தான் காரியத்தில் ஈடுபடாமல் சாட்சியா இருக்கு ஆத்மா அப்படின்னு ரமண மகர்ஷி கிளாரிஃபை பண்ணிருக்க. இந்த சர்வதீ சாட்சி பூதமா இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை தன்னுடைய சுரூபமா உணர்ந்துட்டார் சபரி. அதனால அந்த சாட்சிக்கு பிரதிநிதியா பகவான் ஏற்றாமல் இருக்கிறார். அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கருஷ சபரி மோக்ஷ சாட்சி பூத. ஒரு நிலையில் முன்னாடி சொன்ன வியாக்கியானம் சுவாமி தேசிகன் இன்டென்ட் பண்ண விசிஷ்டாத்வைத்தமான வியாக்கியானம். இப்ப சொன்னது அதுக்கு ஒரு வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அத்வைதபரமா இருக்கக்கூடிய வியாக்கியானம். மொத்தத்துல சபரி மோட்சங்கிறது ரொம்ப ரொம்ப உசந்த ஒரு பாகம். அந்த சபரியை போல ஒரு பக்தி, சபரியை போல ஒரு அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னு பகவானை நாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அங்கேருந்து சபரிக்கு மோட்சத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்துட்டு சுவாமி சாட்சியா இருந்துட்டு பக்கத்துல பம்பா நதி இருக்கு, பம்பையில போய் ஸ்நானம் பண்ணி மனசுக்கும் சரீரத்துக்கும் கொஞ்சம் விசிராந்தி ஏற்பட்டுதான் இந்த இடத்துல பம்பா தீரத்தை சஞ்சாரம் பண்ற சமயத்துல
ஒரு 112 ஸ்லோகமோ என்னமோ கிஷ்கிந்தா காண்டத்துடைய முதல் சர்க்கத்தில் ஒரு வெரி எக்ஸ்டென்சிவ் ஒரு கொலாக்வி லக்ஷ்மணனை பார்த்து 112 ஸ்லோகம் ஒரே ஸ்டெச்சில் சுவாமி பேசுகிறார். தாபத்தால் இந்த வார்த்தை அங்கே மயில் நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கான். மன்யே கலு மயூரஸ்ய வனே பிரியா நகிருதா ரக்ஷசான பிரியாகிருதா தஸ்மாத்து நிறியதி ரம்யேஷு வனேஷு சகபாவியா. இந்த மயிலுடைய பத்தியை யார் ராட்சசன் யாரும் தூக்கிட்டு போல, அதனால்தான் இந்த மயிலானது சந்தோஷமாக நர்த்தனம் பண்ணிட்டு இருக்கு. ஏற்கனவே ஆரண்ய காண்டத்தில் சீதையை விட்டு பிரிஞ்சு புலம்பிட்டு வரும்போதும் அசோக விருட்சத்தை பார்த்து புலம்பியிருக்காள். அசோக விருட்சமே அசோகம்னா சோகம் இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தமோனும். அசோக சோகத்தை போக்கி வைக்கக்கூடிய நீ, என் சீதையை நான் பார்த்து நானும் சோகத்தை போக்கிக்க முடியா அசோகனா ஆக முடியா எனக்கு பண்ணப்படாதா? சீதா சந்தர்ஷனேனமாம் தொன்னாமானும் குருக்ஷிப்ரம் சீதா சந்தர்ஷனேனமாம். இங்கே கிஷ்கிந்தா காண்டத்தில் பலவாறு புலம்புற யாஹானியேவ ரமணீயானி தயாசக பவந்தி மே தாஹன்யேவ அரமணீயானி ஜாஹியந்தே மே தயா வினா. சீத பக்கத்தில் இருக்கிற போது இதெல்லாம் ரொம்ப ரம்யமாக மனசை கவரக்கூடியதாக தோணித்தோ, அதெல்லாம் சீதி விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப அரமணீயமாக மனசுக்கு கிளேஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கே. கிண்ணுவக்ஷாமி பிதரம் தர்மஜம் சத்யவாதினம் கிண்ணுவக்ஷாமி ஜனகம் தர்மஜம் சத்யவாதினம் சீதாயாக பிதரம் வீஹீரம் பிருஷ்டோ சீதாயாக பிதரம் பிருஷ்டா குஷலம் ஜனசம்சதி. 14 வருஷம் முடிஞ்சு வனவாசத்தை முடிச்சுட்டு திரும்பி போனேன்னா ஜனங்கள்லாம் பெரியோர்கள்லாம் கூடியிருக்கக்கூடிய சதஸில் ஜனக மகாராஜா தர்மம் தெரிஞ்சவர் சத்தியசந்தர் அந்த மகானாக இருக்கக்கூடிய ஜனகர் ஒரு நாளைக்கு என்னை பார்த்து கேட்டார்னா, என் பொண்ணை கூட்டுனு போனையே காட்டுக்கு, அந்த பொண்ணை இழந்துட்டே திரும்பி வந்துட்டியே திரும்பி அடையாமல் வந்துட்டியேன்னு கேட்டா, கிண்ணுவக்ஷாமி ஜனகம் தர்மஜம் சத்யபாதினம் சீதாயாக பிதரம் பிருஷ்டா குஷலம் ஜனசம்சதி. அவருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. இப்படியெல்லாம் பலவாறு புலம்பல. இந்த புலம்பல ஹம்ச சந்தேஷம்னு ஒரு காவியம் பண்ணார் சுவாமி தேசிகன். சீதையை விட்டு பிரிஞ்சு சுவாமி புலம்பக்கூடிய ஒரே ஒரு ஸ்லோகம் சாம்பிளுக்கு சொல்கிறேன். இது மாதிரி எத்தனை கிரந்தங்கள் எத்தனை பெரியவாள்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கேன். தஸ்மின் சீதா கதிவனுகதே தத்துகூலாங்கமூர்த்தௌ தன் மஞ்சீர பிரதிமணி நதே நியஸ்த நிஷ்பந்த திருஷ்டி விரச்சேதோ விரயமகமத் தன்மயாத்மா முகூர்த்தம் சங்கே தீவிரம் பவதி சமயே சாசனம் மீனகேதோ. அந்த அம்சத்தை பார்த்த உடனே 2-3 காரணங்களால் சீதையுடைய ஞாபகம் ஏற்கனவே இருக்கு சுவாமிக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுதான். தஸ்மின் சீதா கதிமனுகதே, சாதாரணமாக உத்தம ஸ்திரீல நடந்தால் அன்ன நடைன்னு தமிழில் சொல்லுவோம், அதான் ஹம்சகத்தின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது. அந்த அம்சத்தை பார்த்த உடனே இந்த இங்கே வந்து உபமானமும் உபயமையும் மாறி போயிடுச்சு. அம்சத்தை போல் சீதை நடக்கிறாள்னு சொல்ல, தஸ்மின் சீதா கதிமனுகதே சீதையை போல இந்த அம்சம் நடக்கிறதே நினைச்சாலாம் சுவாமி. தத்துகூலாங்கமூர்த்தூ, சீதையுடைய கல்யாண தினத்தன்னைக்கு அவள் உடுத்திருந்த பட்டு வஸ்திரம் ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன கிஞ்சித் பீத்தேன சம்ருதா. க்ஷௌமங்கிறது பட்டு வஸ்திரம். ஸ்திரீகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்லா புரியும். அந்த பிளெயினாக இருக்கக்கூடிய ஒரு புடவைக்கு நல்ல ஒரு பார்டர் அமைச்சுங்க, கான்ட்ராஸ்டிங் கலரில் பார்டர் வந்து கொடுத்தனா நன்னா தூக்கி காட்டும். அந்த பிளெயினாக இருக்கக்கூடிய குறை தெரியாதவன் நன்னா தூக்கி காட்டும். சில கலர்ஸ் தான் ஒன்றோடு ஒன்று மேட்ச் ஆகும். சும்மா வெறும் பட்டையாக அந்த பார்டர் இருந்துவிட்டால் அது அழகில்லை. அந்த பார்டரில் பல்லுன்னு சொல்கிறாலும் அந்த பல்லுவில் ஏதாவது ஒரு டிசைன் ஏதாவது போட்டிருப்பா. சீதை உடுத்திருந்த புடவையில் ஹம்சபக்ஷியுடைய டிசைனாக அந்த பல்லுவில்
தூலாங்கமூர்த்தௌ தன் மஞ்சீர பிரதிமணி நதே. இந்த மஞ்சீரம், மஞ்சீரம்னா காலில் இருக்கக்கூடிய கொலுசு. சீதை கொலுசு போட்டு நடந்து வந்தா ஹம்சம் சப்தம் சம்சிக்கிற மாதிரி இருக்குமா? இப்படி ரெண்டு மூணு காரணங்களால தன் மஞ்சீர பிரதிமணி நதே நியஸ்த நிஷ்பந்த திருஷ்டிகி. ஹம்சத்தை பார்த்த உடனே ஒரு முகூர்த்த காலம் அங்கேயே நின்றுட்டாளாம். ஒரு செவரில் எழுதியிருக்கக்கூடிய ஓவியத்தை போல நின்றுட்டாள். நியஸ்த நிஷ்பந்த திருஷ்டிகி, கொஞ்சம் கூட ஸ்பந்தனம்னா ஒரு லவலேஷம் இருக்கக்கூடிய டைனியஸ்ட் பாசிபிள் நானோ மூமெண்ட், அதுக்கு தான் ஸ்பந்தனம்னு பேர். கொஞ்சம் கூட பகவானுடைய பார்வை இந்த பக்கம் அந்த பக்கம் நகரலையாம், நாட் ஸ்லைட்டஸ்ட் இண்டிகேஷன் ஆஃப் எனி மூமெண்ட் ஈவன். அதான் நியஸ்த நிஷ்பந்த திருஷ்டிகி வீரச்சேதோ விதயமகமது தன்மையாத்மா முகூர்த்தம். மகாவீரனாக இருக்கக்கூடிய பிரபு கூட ஒரு முகூர்த்த காலத்துக்கு அப்படியே தன்னை மறந்து இருந்துட்டாலே சீதையுடைய தியானத்தில். சுவாமி தேசிகன் பரம வைராக்கிய சம்பந்தம். சாதாரணமாக நம்ம மாதிரி மனுஷாளுக்கு மனசில் ஏற்படக்கூடிய ஒரு பலவிதமான எண்ணங்கள் எதுவும் அவருக்கு தெரியாது. நாராயண்கிட்ட மாத்திரம்தான் அவருடைய மனசு முழுக்க, தன்னுடைய பூர்வாச்சாரியர்கள்ட்டையும் பகவான்கிட்ட மாத்திரம், பெருமாள்கிட்ட மாத்திரம்தான் அவருடைய மனசு. அதனால் அவர் தீர்மானமாக தன் அனுபவத்தில் இல்லாததுனால தீர்மானமாக சொல்லாமல் சங்கே சந்தேகப்படுறே இல்லை. மீனத்தை தன்னுடைய கொடியில் கொண்டிருக்கக்கூடியவன் மன்மதன். அதனால மன்மதனுக்கு மீனகேதுகு அப்படின்னு பேர். இந்த மன்மதனுடைய பாதை ரொம்ப பெரியவாளை கூட சில சமயத்தில் பாதிச்சிடும் போல் இருக்கு. சங்கே தீவிரம் பவதி சமயே சாசனம் மீனகேதோகோ, இப்படி ஒரு ஸ்லோகம் ஹம்ச சந்தேசத்தில். ஒரு முகூர்த்தம் அந்த ஹம்சத்தை பார்த்து பிரமிச்சு நின்றுட்டாளாம் சுவாமி. இங்கே கிஷ்கிந்தா கண்டத்தில் முதல் சர்க்கம் பெரிய சர்க்கம். பகவான் அப்படியே புலம்பிருக்காள், பலவாது புலம்பிருக்காள். அங்கே பரதஸ்ய விரோ வியோகேன சீதா சம்ஹரணே நமஹாம். இந்த பரதனை விட்டு பிரிஞ்சிருக்கேன், சீதையை விட்டு பிரிஞ்சிருக்கேன், இருந்தாலும் பம்பையுடைய இயற்கை வளமானது மனசகபரது சோபத்தே சித்திரகானனா அப்படிங்கிற ரொம்ப துக்கத்தில் இருக்கக்கூடிய எனக்கு கூட இந்த இயற்கையுடைய அழகை ரசிக்கணும்னு தோணுது. அப்படி ஒரு பக்கம், ஒரு பக்கத்தில் பிரிவால் ஏற்பட்டிருக்கக்கூடிய புறம் புலம்பல். இப்படி புலம்பென்று இருக்கக்கூடிய பிரபுவை சலக்ஷ்மணோ ராகவம பிரமத்தா ரக்ஷ தர்மேன பலேன செய்வா. கொஞ்சம் கூட கவனம் சிதறி போகாமல் தன்னுடைய தர்ம நிஷ்டையால் அண்ணாவுக்கு உறுதுணையாக இருந்தாளாம் லக்ஷ்மணன். பலத்தால் ரட்சிச்சார்னு அப்புறம் தான் சொன்னார். முதல்ல ரக்ஷ தர்மேன பலேன செய்வா, நீங்கள் வருத்தப்படப்படாது கவலைப்படப்படாது சமாதானம் சொன்னாள். ஏதன் மத்தியில் பம்பாதீரத்தில் சுவாமியும் லக்ஷ்மணனும் நடந்து வரக்கூடிய சமயத்தில் அங்கேருந்து தூரத்துலேருந்து ரிஷிமுக பர்வதத்துக்கு அடிவாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய சுக்ரீவன் பார்த்துட்டான். அவனுக்கு அரண்டவன் கண்ணுக்கு இரண்டுதெல்லாம் பெய்டி சொல்லுவாடோனோ வாதி அனுப்பிச்சு ஆட்கள் வராடோன்னு கவலை வந்துடுச்சு. ஆஞ்சநேய சுவாமி சமாதானம் சொன்னாள். சம்பிரமஸ்தியஜதாமேஷா சர்வைஹி வாதி கிருத்தே மகானி மலையோயம் கிரிவரஹா பயம் நேகாஸ்தி வாதினஹா. வாதியுடைய ஆட்கள் வந்திருப்பாளோன்னு கவலையை விட்டுடுங்கோ, இந்த மலைய பர்வதத்தில் வாதியோ வாதியுடைய ஆட்களோ வர முடியாது, இருந்தாலும் நீ போய் பார்த்துன்னு வாங்க ஆஞ்சநேயா அப்படின்னு சொன்ன உடனே ஆஞ்சநேயன் தன்னுடைய எஜமானுடைய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றத்திற்காக கபிரூபம் பரித்தஜ்ய ஹனுமான் மாருதாத்மஜா பிக்ஷு ரூபம் தத்தோபேஜே ஷடபுத்தி தயா கபிகி, தன்னுடைய வானர ரூபத்தை விட்டுட்டு ஒரு பிக்ஷு ரூபம் தரித்து பகவானும் லக்ஷ்மணனும் வரக்கூடிய சமயத்தில் எழுத்தாப்பில் வந்து நிற்கிறாள். வந்து நின்று பலவாறு பேசுகிறாள். உங்களை பார்க்கிற பொழுது ராஜரிஷி தேவ பிரதிபூ தாபசௌ சம்ஸ்ருதவ்ரதௌ தேசம் கதமிமம் பிராப்தௌ பவந்தௌ வரவர்ணினௌ. யாரோ ராஜரிஷிகளைப் போல இருக்கேன், தேவர்களைப் போல இருக்கேன், இந்த இடத்துல எப்படி வந்தேன், சிறந்த ரூபத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் தாபசௌ தபஸ்விகளாட்டமாக இருக்கே தெரிகிறேன். உங்கள் ஜடையை பார்க்குற போது மறவுரியை பார்க்குற போது தபஸ்விகளாக தெரிகிறது. சம்சித விரதம் சிறந்த விரதங்களெல்லாம் பூர்த்தி பண்ணவள், சாமுத்ரிகா லட்சணங்கள்லாம் இருக்கு. பத்மபத்ரே க்ஷணு வீரவு ஜடாமண்டலதாரிணு, தாமரையை போல விசாலமான நேத்திரத்தோடு இருக்கேளே, ஜடாமண்டலத்தை தரிச்சிருக்கேளே. அது மாத்திரம் இல்லை, உங்களை பார்க்குற பொழுது அந்யோன்ய சதிருஷௌ வீரௌ தேவலோகாதிகாகதௌ. ஒத்தரை பார்த்தா ஒத்தரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவலோகத்திலேருந்து வந்த மாதிரி இருக்கு. எதிர்ச்சையே வசம்பிராப்தௌ சந்திரசூரிய வசுந்தராம்
சூரியனும் சந்திரனும் தற்செயலாக தவறி போய் பூமியில் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கே, உங்களை பார்க்கறது உபௌ யோக்யௌ அகம் மன்யே ரட்சிதும் பிருத்திவீம் இமாம். இந்த உலகத்தை முழுக்க ரட்சிக்கிறதுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு தான் யோக்கியதை இருக்குன்னு தோணுறது. பேசிண்டே இருக்கார் சுவாமி, ஒன்றும் பதில் சொல்லலை. நான் பேசிண்டே இருக்கேனே, பேசாமல் இருக்கேளே. நான் யாருன்னு சொல்லாமல், நீங்கள் யாருன்னு கேட்டால் அது மரியாதை குறை சொன்னா அது. நான் யாருன்னு நான் சொல்கிறேன், தஸ்மாத் மாம் நாபிபாஷதா எவம் மாம் பரிபாஷந்தம் தஸ்மாத் மாம் நாபிபாஷதா சுக்ரீவோ சுக்ரீவன் சுக்ரீவன்னு ஒரு தர்மாத்மா வானர தலைவன் தன்னுடைய பிராதாவால ராஜ்யத்தை விட்டு விரட்டியடிக்கப்பட்டவன் பெரிய வீரன். சுக்ரீவோன மதர்மாத்மா கஷ்டித் வானரயூதபா வீரோ வினிகிருதோ பிராத்ரா ஜெகத் பிரமதி துக்கிதா. சுக்ரீவனுடைய மந்திரினா நான் வந்து சுக்ரீவனால் அனுப்பப்பட்டு வந்திருக்கேன். பிராப்தோகம் பிரேஷிதஸ்தேனே சுக்ரீவேன மகாத்மனா ராஹஜ்ஞாவானர முக்கியானாம் ஹனுமான் நாம வானரஹா. வானராஜாவா இருக்கக்கூடிய சுக்ரீவனால் அனுப்பப்பட்டு ஆஞ்சநேயங்கிற வானரம் வந்திருக்கேன். உங்க ரெண்டு பேரும் சக்கியம் பண்ணும்னு ஆசைப்படுற சுக்ரீவன். யுவாபியாம் சகதர்மாத்மா சக்கியமிச்சதி சுக்ரீவகா சுக்ரீவகா சக்கியமிச்சதி தஸ்ய மாம் சச்சிவம் வித்தம் வாகனரம் பவனாத்மஜம் யுவாபியாம் சகதர்மாத்மா சுக்ரீவகா சக்கியமிச்சதி. உங்களோடு சேர்ந்து தர்மாத்மாவாக இருக்கக்கூடிய சுக்ரீவன் சக்கியம் அடிக்கணும்னு ஆசைப்படுறாள். அந்த சுக்ரீவனுடைய மந்திரி நான் வந்திருக்கேன். பிறப்பால வானரம் வாயுபுத்திரனாக தோன்றிருக்கக்கூடியவன் ஆஞ்சநேயன்னு பேர். சுவாமியை பார்த்த உடனேயே பகவானுக்கு தர்மம் தான் ரொம்ப முக்கியம்னு சாமுத்ரிகா லட்சணத்தால் தெரிஞ்சு விட்டார் ஆஞ்சநேய சுவாமி. அதனால தர்மாத்மா தர்மாத்மான்னு மூணு ஸ்லோகத்துக்குள்ள ரெண்டு முறை சுக்ரீவோ நாம தர்மாத்மான்னு ஒரு ஸ்லோகம், ஒரு ஸ்லோகம் விட்டு அடுத்த ஸ்லோகம் யுவாபியாம்சக தர்மாத்மா சுக்ரீவ சக்கியமிச்சதி. ரெண்டு முறை தர்மாத்மான்னு மூணு ஸ்லோகத்துக்குள்ள சொல்லிவிட்டா எந்த விஷயத்தை எம்ஃபசைஸ் பண்ணா பகவானுக்கு சுக்ரீவன் மேலும் ரொம்ப உசந்த ஒரு அபிப்பிராயம் வருமோ அதை எம்ஃபசைஸ் பண்ணி பேசி நிஷ்யமூகாதிக பிராப்தம் சுக்ரீவ பிரியகாம்யா. ரிஷ்யமுகத்திலேருந்து இங்கே வந்திருக்கேன், சுக்ரீவனுடைய பிரீத்திக்காக வந்திருக்கேன். நான் இப்படி இவ்வளவு சீக்கிரமா எப்படி வந்தேன்னு கேட்கிறேடா. காமகம் காமரூபிணம் பிக்ஷு ரூப பிரதிச்சன்னம் சுக்ரீவ பிரியகாம்யா நிஷ்யமூகாதிக பிராப்தம் காமகம் காமரூபிணம். சுக்ரீவனுடைய பிரீத்திக்காக ரூபத்தை மாற்றிட்டு வந்தேன். ரிஷ்யமுகத்திலேருந்து இந்த இடத்துக்கு இவ்வளவு சீக்கிரமா என்னமா வர முடியும்னு கேட்கிறேடா. எனக்கு ஒரு வரப்பிரசாதம் இருக்கு, நினைச்ச இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சக்தியும் நினைச்ச ரூபத்தை தரிக்கக்கூடிய சக்தி இருக்கு, காமகம் காமரூபினம். அதனால இப்படி வந்திருக்கேன்னு சொன்ன. இப்படி சொன்ன உடனே சுவாமி பரம சந்தோஷப்பட்டார். ஆஞ்சநேயனை பார்த்த உடனே பகவானுக்கு சீதையை பற்றி நாம் கவலையே பட வேண்டாம், இனிமேல் சீதை கிடைச்ச மாதிரி தான் அப்படி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த பட்டத்தில் என்ன பண்ணிட்டா ரொம்ப அழகா ஒரு ஸ்லைட் ட்விஸ்ட் இன் தி ஸ்டோரி. இங்கே வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமியும் லக்ஷ்மணனும் பம்பாதீரத்தில் நடந்து வரும்போது தான் ஆஞ்சநேயர் வந்தார்ன்னு இருக்கு. ஆனால் பட்டத்தில் என்ன பண்ணிவிட்டார் நாராயணத்தில் சொல்கிறபோது நீ போய் ஆஞ்சநேயனை அடைஞ்சிய, ஆஞ்சநேயனுக்கு இருக்கான்னு தெரியும், அந்த பக்கமாக நடந்து போயிட்ட, தற்செயலாவது சந்திக்கலான்னு, அவனை சந்தித்தா உனக்கு பரமக்ஷேமம் தெரியும். அதனால ஆஞ்சநேயனை சந்திக்கிறது உன்னுடைய சுயநலத்தில் அப்படி போய் சந்திச்சுட்டியே. சம்பிராப்தோ வா தசூனும் பிரிஷமுதித மனாக பாகி வாதாதகேஷா. இந்த 34வது தசகம் நாராயணியத்தில் இதோடு பூர்த்தியாகுது. அதில் 4 கிரேடேஷன்ஸில் பகவானுடைய ஆனந்தத்தை சொன்னேன். 3 கிரேடேஷன்ஸ் 3 சந்தர்ப்பங்களில் சீதை பக்கத்தில் இருந்திருக்கா. சீதா கல்யாணம் ஆன உடனே சுகமிக நிவசன் காந்தையா காந்தமூர்த்தி. அப்புறம் சித்திரகூடத்தில் இருக்கிறபோது சீதை இருந்தால் ஆனால் ராஜபோகங்கள்லாம் எதுவும் இல்லை, அங்கே அதிசுகம் அவசகா சித்திரகூட்டே கிரீந்திரே. அப்புறம் கோதாவரி தீரத்தில் பர்ணசாலையில் வரும்பொழுது அங்கே ரொம்ப ஏகாந்தமான வாசம்தான், ஆனால் சீதை பக்கத்தில் இருந்தா அங்கே பரிதமசி பூரா பஞ்சபட்டியாம் வதூட்டியா. இந்த 4வது கட்டம் ஆஞ்சநேயனை சந்திக்கிற போது சீதை பக்கத்தில் இல்லை, நேர் எதிர்ப்பதமாக சீதையை விட்டு பிரிஞ்சு விரகதாபத்தால் தவிச்சிருந்து வர சுவாமி. ஆனால் தவிச்சிருந்து வரும்பொழுது கூட
சீதையை விட்டு பத்னியை விட்டு பிரிஞ்ச துக்கத்தை விட பாகவதோத்தமனான ஆஞ்சநேயனை தரிசனம் பண்ண ஒரு ஆனந்தம் எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்தையும் அடிச்சு போயிடுச்சு, துக்கத்தெல்லாம் அடிச்சு போயிடுச்சு. அதனால பிரிஷமுதிதமனாக மோதா கோதா தட்டாந்தே பரிரமசிபுரா பஞ்சவட்டியாம் வதூட்டியான்னு கீழே ஒரு நாள் ரெஃபர் பண்ணிடுற பற்றின ஞாபகம். அதாவது முதல்ல சொல்லும்போது சுகத்தை சொன்னார் ரெண்டு சந்தர்ப்பங்களில், சுகத்தை விட ரொம்ப வசந்தது மோதம் சுகந்தது. இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட இன்னதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு ஆனந்தம் தான் மோதம். அந்த மோதா கோதா தட்டாந்தேன்னு பஞ்சவட்டியில் இருக்கிற போது சொன்ன விஷயத்த இங்கே பிரிஷமுதித்தமனாக வெறும் மோதம் சொல்லப்படாது, ரொம்ப மோதத்தோடு இருந்தேன். இந்த பாகவதோத்தமனை சந்திச்சப்ப பகவானுக்கு அவ்வளவு சந்தோஷமா, மோதா கோதா தட்டாந்தே பரிரமசி புறா பஞ்சவட்டியாம் வதூட்டியா. எப்படி பகவானுக்கு அக்ரூரை பார்த்த உடனே அன்னைக்கு ராத்திரி முழுக்க பேசியிருக்காரு அக்ரூரோட. சாதாரணமாக கோபஸ்திரிகளுடைய கிரகங்கள் எல்லாம் போய் ஒவ்வொரு கோபிகை இடத்துலையும் குஷல விசாரித்து ஒரு ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு க்ஷேம சமாச்சாரம் கேட்டுவிட்டு வந்து படுத்துக்கிறது வழக்கமாக. அன்னைக்கு எந்த கோபிகையுடைய கிரகத்துக்கும் போகலை, ஒவ்வொரு கோபிகையும் என்ன பேசிக்கிறா, இன்னைக்கு வேற எந்த கோபிகையுடைய கிரகத்தில் போய் ரொம்ப நாளி இந்த தாமதம் பண்ணிட்டு இருக்கானோ இந்த தூர்த்தன்னு அக்ரூர் வந்திருக்கிறது, அக்ரூரோட பேசிட்டு இருக்கார் சுவாமின்னு அவளுக்கு தெரியாது. வேற யாரோ ஒரு கோபிக்கை இடத்துல போய் ரொம்ப நாள் இருந்துட்டு இருக்கா போட்டு நம்ம மாத்துக்கு வரலையே அப்படின்னு அவ சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அக்ரூரோட ராத்திரி முழுக்க பேசியிருந்தியே குருவாயிருப்பா. சந்திரா கிரகே கிமு சந்திர பகா கிரகே நு ராதா கிரகே நுபவனே கிமுமை ஹித்ரவிந்தே தூர்த்தோ விதம்பதி பிரமதாபிருச்சைகி ஆசங்கிதோ நிஷி மருத்புரநாசபாயா. அந்த மாதிரி பாகவதோத்தமனை பார்த்த உடனே பத்னியை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய விரகத்தையும் மீறி சந்தோஷம் சுவாமிக்கு சம்பிராப்தோ. அதனால்தான் பிராப்தகான்னு சொன்னா போறாது, அடைஞ்சாருன்னு சொன்னா போறாது, சம்யக் பிராப்தகா நன்னா அடைஞ்சுட்டா. சம்பிராப்தகா வா தசூனும் பிரிஷமுதித மனா பாகி பாத்தா லகேஷ. வாதசூனுங்கிற பதம் ரொம்ப அழகுங்க. நான் வாயு புத்திரன் அர்த்தம், வாதகான்னு சொன்னாக்க வாயுன்னு அர்த்தம், புத்திரன்னா சூனும்னு சொன்னா புத்திரம்னு அர்த்தம். அதாவது காத்து எவ்வளோ வேகமாக போகுமோ அவ்வளோ வேகமாக போய் சீதையை பார்த்து நமக்கு சேர்த்து வச்சுடுவோங்கிற நம்பிக்கையை காட்டுறதுக்காக சம்பிராப்தோ வாதசூனும் பிரிஷமுதித மனாக பாகி வாதாதயேஷா. ஆஞ்சநேயன் பேசின பேச்சை கேட்டு பரம சந்தோஷப்பட்டு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார் சுவாமி, அபிபாஷஸ்வ சௌமித்ரே சுக்ரீவ சசிவம் கபிம் வாஹக்யக்ஞம் மதுரை வாக்கியைஹி ஸ்னேகயுக்தம் அரிந்தமா. ஏன் தான் நேரடியாக பேசப்படாதா, லக்ஷ்மணனை கூப்பிட்டு சுக்ரீவனுடைய மந்திரி வந்திருக்கார், ரொம்ப அழகாக பேசுகிறார், வாக்கியக்ஞம் மதுரை வாக்கியகி ரொம்ப மதுரமான வாக்கால் அவற்றை நீ பேசு, அபிபாஷஸ்வ சௌமித்ரே சுக்ரீவ சசிவம் கபிம் வாக்கியக்யம் மதுரை வாக்கியகி ஸ்னேகயுக்தம் அரிந்தமா. ஸ்னேகமாக பேசி பிரியமாக பேசி ஏன் லக்ஷ்மணன் ஏவி விட்டாள் பேசுறதுக்கு. சாதாரணமாக ஒரு காரணம் சொல்லுவாள், அதாவது அவர் சுக்ரீவருடைய மந்திரின்னு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்க மந்திரியோட மந்திரி தான் பேசணும், ராயல் புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது, அந்தந்த லெவல்ஸுக்கு தகுந்தாப்புல இன்ட்ராக்ட் பண்ணும். இன்னி மட்டும் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் அப்படி தான் இருக்குது, செக்ரட்டரி லெவல் டாக்ஸ்னால் இந்த செக்ரட்டரி அந்த செக்ரட்டரி பேசுவார், மினிஸ்டர் லெவல் டாக்ஸ்னா இந்த மினிஸ்டர் அந்த மினிஸ்டர், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் லெவல்னா இந்த பிரைம் மினிஸ்டர் அந்த பிரைம் மினிஸ்டர், அந்த மாதிரி அப்படிதானே பேசுறது வழக்கம். அதனால அந்த புரோட்டோகாலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இப்போ லக்ஷ்மணன் தான் மந்திரி, தம்பி, தூதன் எல்லாம் மேன் ஃப்ரைடே ஆல் ரோல்ட் இன் டு ஒன் லக்ஷ்மண சுவாமி. லக்ஷ்மணை கூப்பிட்டு பேசுறாங்க இப்படி சொல்கிறது வழக்கம். மகாபிரிவா ரொம்ப ரசமாக ஒரு வியாக்கியான சொல்லியிருக்கார், பகவான் பூர்வ பாஷி முன்ன பின்ன தெரியாதவாளாக இருந்தால் கூட திருவள்ள வரவாழ்கிட்ட வலுவது போய் பேசக்கூடிய அவ்வளோ சுலபமாக இருக்கக்கூடிய பிரபு பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன்ட்டு பேசுறதுக்கு ஃபார்மாலிட்டி பார்ப்பறா, ராயல் புரோட்டோகால் பார்ப்பறா, அது காரணம் இல்லை. இந்த ஆஞ்சநேயனுடைய பேச்சை கேட்டு சொக்கி போயிட்டாளாம் சுவாமி, நாம் பேசினா கூட இதுக்கு ஈடு கொடுத்து பேச முடியும்னு பகவானுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரல. அதனால யார் பேசக்கூடிய சக்தி கொண்டு வந்தால் 1000 முகங்கள் 2000 நாக்கு கொண்டு ஆதிசேஷன் தான் பேசணும்னு ஆதிசேஷனுடைய அவதாரமான லக்ஷ்மணனை கூப்பிட்டு அபிபாஷஸ்வ சௌமித்ரே சுக்ரீவ சசிவம் கபிம் வாஹக்யக்ஞம் மதுரை வாக்கியைஹி ஸ்னேகயுக்தம் அரிந்தமா. நான் ரிக்வேத விநீதஸ்ய நாஹாயஜுர்வேதாரிணா நாஹாசாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷிதும்.
நூனம் வியாக்கரணம் கிருத்னம் அனேன பகுதா ஸ்ருதம் பகுவியாகரதானே ந கிஞ்சித் அபசப்திதம் ந முகே நேத்ரயோர்வாபி லலாடே ச ப்ருவோஸ்ததா அன்யேஷ்வபி ச காத்ரேஷு. இந்த ஆஞ்சநேயன் படிக்காத வேதமே கிடையாது. நாதிருக் வேத விநீதஸ்ய ரிக்வேதத்தை பூர்ணமாக அத்தியனம் பண்ணிருக்க எவ்வளோ வினயம் இருக்குதா? வினயம் இருந்தால் தான் அந்த ரிக்வேதம் நன்னா வருமா? யஜுர்வேதத்தை முழுக்க கரைச்சி குடிச்சிருக்காரு. என்ன மாதிரி இருக்குன்னா, நான் யஜுர்வேதாரினா. நல்ல ஞாபக சக்தி இருக்கு. யஜுர்வேதத்தை அத்தியனம் பண்ணால் அந்த ஞாபக சக்தி சாணையில் போட்டு தீட்டப்பட்ட கத்தியை போல ஜொலிக்குமா? நான் எத்தனை இடங்கள், நூற்றுக்கணக்கான இடங்களில் ஸ்வேன பாகதே ஏனுபதாவதி அப்படின்னு ரெண்டாம் காண்டம் முழுக்க வருது. அதுக்கு அடுத்தாப்புல என்ன பதம் தோணணுமே, அது எத்தனை நாள் உழைச்சிருக்கணும், வேதமாதாவுடைய பிரசாதம் எப்படி இருக்கணும். அதனால ஞாபக சக்தி நல்லா இருக்கிறதுனால யஜுர்வேதத்தை நல்லா அத்தியாயம் பண்ணிருக்காருன்னு தெரியுது. நான் சாமவேத விதுஷா, சாமவேதத்தையும் நல்லா அத்தியனம் பண்ணிருக்கார். இல்லைன்னா இவ்வளவு வித்வத் இருக்காது. அவருடைய பேச்சில் என்ன வித்வத்து, இதெல்லாம் நன்னா தெரியும். சாதாரணமாக மனுஷாள்கிட்ட பேசுறதுக்கும் வித்வான்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசினா போதும். நான் பல முறை அதை அனுபவிச்சிருக்கேன். பல வித்வான்களுடைய ஒரு பெரிய சங்கம் பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காரோன்னு 5 நிமிஷம் பேசினா போதும். 5 நிமிஷத்துல 10 விஷயம் கிடைச்சிடும். 5 நிமிஷத்துல அது அவ அறியாமல் வரும். வித்வான் கூட பேசினா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். அது சாதாரண ஜனங்கள்கிட்ட பேசினா அந்த மாதிரி ஒரு வித்வத் கிரகணம் பண்ண முடியாது. ஆஞ்சநேய சுவாமிகிட்ட வித்வத்து நல்லா இருக்கு, சாமவேதத்தை அத்தியனம் பண்ணிருக்காரு என்னன்னு தெரியறது. இப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னாக்க, ரிக்வேதத்தை சேர்ந்தது ஐத்தரேயம் என்ற உபனிஷத். அந்த ஐத்தரேயத்தில் என்ன சொன்னால், பிரம்மவா இதமக்ர ஆசீது, பிரம்மம்தான் முத முதல்ல உலகங்கள்லாம் ஏற்படுவதற்கு முன்னாடி பிரம்மம் ஒன்று மாத்திரம்தான் இருந்ததுன்னு ஐத்தரேயம் சொல்றது. அந்த பிரம்மத்திலேருந்து இந்த உலகங்கள் எல்லாம் வந்துடுத்து, அந்த உலகங்களை ரட்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தான் சாமர்த்தியம் இருக்கு. உபவ் யோக்யவ் அகம் மன்யே பாதித்தும் பிருத்திவீமிமா ரட்சித்தும் பிருத்திவீமிமா, இந்த உலகத்தை முழுக்க ரட்சிப்பதற்கு உங்களுக்கு தான் யோகியம் இருக்குன்னு சொன்னதுனால ரிக்வேதத்துடைய சாரமான ஐதரேய உபனிஷத்துடைய சாரத்தை சொல்லிவிட்ட. யஜுர்வேதம் என்ன சொல்லிட்டு, தைத்திரி உபனிஷத்துல அஜாயமானோ பகுதா விஜாயத்தே, பிறப்பற்றவன் ஆனால் பலமுறை பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யஜுர்வேதம். இதுதான் மாம்சௌ தேவரூபிணௌ, தேவர்களை போல ரூபம் மனுஷ ரூபம் திரிச்சு வந்திருக்கே நீங்க அவதாரம் பண்ணி வந்திருக்கிறத அப்படி சூச்சகமாக சொல்லிவிட்ட. அதனால யஜுர்வேதம் என்ன தெரியும்னு தெரியறது. சாமவேதத்தில் சாந்தோக்கியம் ரொம்ப முக்கியமான உபனிஷத். அதில் தஸ்யகதாகப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினின்னு பிரசித்தமான பங்கி, தாமரையை போல விசேஷமாக ராமானுஜாச்சாரியால் தான் தாமரையை போல இருக்கக்கூடிய கண்கள்னு அர்த்தம் பண்ணியிருக்காள் இந்த இடத்துக்கு. இப்படி தஸ்யகதாகப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினின்னு தாமரையை போல விசாலமான நேத்திரத்தை குறிக்கிறதுக்கு பத்மபத்ரேக்ஷணோ வீரவ் ஜட்டாமண்டலதாரிணவ், பத்மபத்ரேக்ஷணோ வீரவ் தாமரையுடைய அந்த இலையை போல பத்மபத்ரேக்ஷணோ வீரவ் அப்படின்னு சொன்னதுனால சாமவேதத்துடைய சாரத்தை சாந்தோக்கியத்துடைய சாரத்தை சொல்லிவிட்டார். இவருக்கு தெரியாத வேதமே கிடையாது. ஒன்றுக்கு நான் ரிக்வேத விநீதஸ்ய, எல்லாமே டபுள் நெகட்டிவ், ந அனுருக்வேத விநீதஸ்ய, ந அயஜுர்வேதாரினா, ந அசாமவேத விதுஷா, சக்கியமேவம் பிரபாஷித்தும் இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கதையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாதே தோன்றிற்றென்றே யார் கொதி சொல்வின் செல்வன் வில்லார்த்தோள் இழக வீர விரிஞ்சனு விடை வல்லானோ. இவன் யாரா இருக்க முடியும்? சாட்சாத் பிரம்மதேவனா இல்ல பரமேஸ்வரனா? இவனுக்கு தெரியாத வித்தியே கிடையாது. போட்டு யார் கொலி சொல்லின் செல்வன், ரொம்ப பிரசித்தமான பாட்டு கம்பராமாயணத்துல. இந்த வார்த்தையே ரொம்ப பிரசித்தமானது. சொல்லின் செல்வன் ரொம்ப அழகா ஒருத்தர் பேசுறாருன்னா சொல்லின் செல்வன் டைட்டில் கொடுப்பா அவருக்கு. இந்த ஒரிஜினல் டைட்டில் யாருக்கு போச்சுன்னா ஆஞ்சநேய சுவாமிக்கு, ராமன் வாக்கார். அதாவது டைட்டில் கொடுக்கறது பெருசு இல்லை, யாரு கொடுத்தா, யாருக்கு கொடுத்தா, எப்படி கொடுத்தா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானோ. ஆஞ்சநேயருக்கு தான் கொடுத்துருக்காரு இந்த டைட்டில, சுவாமி ராமன் தான் கொடுத்துருக்க. அது கம்பனுடைய வாக்கால் தான் வெளிப்பட்டிருக்கு.
அதில் யார்கொலி சொல்லின் செல்வன், சொல்லின் செல்வன் தான் சிறந்த நாவன்மை கொண்டவர், நன்னா பேசக்கூடியவர். இது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச அர்த்தம். ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு இடத்துல உபன்யாசத்துக்கு மேடை ஏற போனேன், ஒரு பக்தர் வந்து ரொம்ப ரசமாக ஒரு அர்த்தத்தை ஷேர் பண்ணிட்டார். அதை கேட்டப்புறம் இந்த இடம் வரும்போதெல்லாம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப அபூர்வமான அர்த்தம். யாராவது ராமனை பற்றி சொல்லின் இவர் அங்கே செல்வர். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ததத்திர கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதி நமத ரக்ஷசாந்தகம். எங்கெங்கெல்லாம் ராமனை பற்றி பேசுகிறாளோ அங்கெங்கெல்லாம் ஓடி போய் கைகட்டி வாய்ப்பத்தி தலை குனிஞ்சு ஆனந்த பாஷ்பத்தை பெருக்கி ரோமாஞ்சமான சரீரத்தோட அப்படி சிரவணம் பண்ணக்கூடிய மகாபாகவதோத்தமர் அந்த ஆஞ்சநேயர்களை ராமாயணம் படித்தா முதல்ல முதல் ஆசனம் ஆஞ்சநேயருக்கு தான் போடணும். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சம்பிரதாயம். ரொம்ப நாளாக பெரியவாழ்லாம் அனுஷ்டானம் பண்ணி வச்சுருந்தா ஆஞ்சநேயருக்கு ஒரு பலகா போட்டு வச்சுருவா. ஆஞ்சநேய சுவாமி அங்கே வந்து உட்கார்றதாக ஐதிஹியம். அவள் ட்ரிப்ளிகேன் பெரியவா சொல்லுவா, ராமாயணத்துக்கு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் ஆஞ்சநேயர் தான் சொல்லுவாள். வேற யாராவது லௌகிகமாக இனாகரேட் பண்ணுறது கன்க்ளூடிங் ஃபங்க்ஷனை பேசுறது அதெல்லாம் அவள் விரும்புறது இல்லை. ராமாயணம்னா ராமாயணம் சொல்லிட்டு போயிடணும், பாகவதம்னா பாகவதம் சொல்லிட்டு போயிடணும், அவ்வளவுதான். ஆஞ்சநேயர் தான் ப்ரிசைட் பண்ணணும். வேற ஒருத்தருக்கு ராமாயணத்துக்கு ப்ரிசைட் பண்ணுறதுக்கு மனுஷால் நமக்கு யாருக்கு யோகியதை இருக்குது? அவர் தான் ப்ரிசைடிங் ஆஃபீஸர். ட்ரிப்ளிகேன் பிரிவா, ட்ரிப்ளிகேன் பிரிவா நான் ரெஃபர் பண்ணுறத பலவேல் பக்தர்கள்லாம் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்கா, யார் அவள் தெரியலையே கொஞ்சம் சொல்லுங்கோடன்னு கேட்டிருக்கா. ஆங்கிர கல்யாண ராம சாஸ்திரிகள், ஆங்கிர சாஸ்திரிகள்னு பேர் பூர்வாசிரமத்தில். அவள் பெரிய ஒரு புண்ணிய புருஷாள். ராமாயணத்தையும் பாகவதத்தையும் நாராயணியத்தையும் உயிர் மூச்சாக வச்சிருந்தவா. பாகவத சப்தாகம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 சப்தாகம் பண்ணியிருப்பாள். சப்தாகம் தான் யாரோ ஒருத்தர் பாராயணம் பண்ணி இவர் பிரவச்சனம் பண்ணி இல்லை, தானே மூல பாராயணம். ஒரு அக்ஷரம் விடாமல் ஒரே ஒரு ஆள் தானே ரெண்டு கால பிரவச்சனம். இப்படி ஒரு 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் பாராயணம், 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் பிரவச்சனம் தானே பண்ணி அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 சப்தாகம், ஒரு 400-500 நவாகம் ராமாயண நவாகம் இருக்கும். நாராயணியும் கணக்கே கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே ஒரு ஆவர்த்தி முடிஞ்சு போய்டும். ஒரே நாளில் ஒரு ஆவர்த்தி முடிஞ்சாலும் முடியும். மூக்க பஞ்சசதியும் கணக்கு கிடையாது. எனக்கு ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்டு, அவர் ட்ரிப்ளிகேன் பிரிவாளுடைய மகத் சங்கத்தால் தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே ஏற்பட்டது. அவர் ஒரு நாளைக்கு பேசிட்டு இருக்கோம், என்கிட்ட சொன்னார் எனக்கு மாத்திரம் ஒரு 500 ஆவர்த்தி மூக்க பஞ்சசதியும் சொல்லியிருக்கா பெரியவா அப்படின்னு சொன்னார். இது மாதிரி எத்தனை பேருக்கு சொல்லி வச்சுருக்கா. சுந்தரகாண்டம் ஒரு 3000 ஆவர்த்தி, அதில் ஒரு 2700 ஆவர்த்தி ஏகதின சுந்தரகாண்டம். ஒரே நாளில் 2700 நாளில் 2700 ஆவர்த்தி, இந்த மீது 300 ஆவர்த்தி 2 நாள் 3 நாளில் படித்த சுந்தரகாண்டம். இப்படி தபஸ், வாழ்நாள் முழுக்க குடும்பத்துடைய சிரமங்கள்லாம் நினச்சா, வேற ஒருத்தர் நினச்சா தலையை பிச்சுண்டு பைத்தியம் பிடிச்சி நடித்ததுல ஓடி போக முடியாது இருந்திருக்கும். முள் படுக்கையாக இருந்திருக்க வாழ்க்கை முழுக்க. ஆனால் எதை பற்றியும் லட்சியம் பண்ணாமல் நமக்கு குருவாயிருப்பதுதான் லட்சியம். எப்போதும் குருவாயிருப்பம் தியானம். இந்த சிரிச்ச முகம் ஒரு நாள் கூட மாறி பார்த்ததே கிடையாது. 12 வருஷம் அவளுக்கு சன்னியாசம், கடைசி 12 வருஷம் சன்னியாசாசிரமத்தில் இருந்தா. இங்கே திருவிக்கலையிலே இருந்ததுனால ட்ரிப்ளிகேன் பிரிவான மகான் சிவன் சார் அப்படி ரெஃபர் பண்ணதுனால அடியன் அப்படியே ரெஃபர் பண்ணுறது. அந்த சன்னியாசாசிரமத்தில் இருந்து 12 வருஷங்களும் பலமுறை அவளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு பாக்கியம் குருவாயிருப்பம் கிருப்பையால் அவளுடைய அனுகிரகத்தால் கிடைச்சிது. ஒரு 300-400 முறையாவது ஆவர்த்தி தரிசனம் பண்ணிருப்பேன் அவள் 12 வருஷத்தில். பல சமயங்களில் காத்தால மத்தியானம் ராத்திரி எப்போ வேணா நினைச்சா போயிடுவேன். எப்போ போய் பார்த்தா அவள்கிட்ட ஃபோன் எல்லாம் கிடையாது. அப்போ அவள் இருப்பா, நம்ம போய் தரிசனம் பண்ண வேண்டியதுதான். எந்த சமயத்தில் போனாலும் ஒன்றும் பாராயணம் பண்ணிட்டுருப்பா, இல்லை யாராவது குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டுருப்பா. படிக்கிறதுக்கு ராமாயணமோ பாகவதமோ ஆதித்த கரிகமோ சஹஸ்ரநாமமோ ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்கறதுக்கு சொல்லி கொடுத்துட்டுருப்பா. சில சமயத்தில் இவள் ரொம்ப கடைசியில் ரொம்ப உடம்பு படுத்தின பொழுது அவள் யாராவது ஒருத்தர் ஆதித்திய சொன்னால் இவள் உட்காந்து படுத்துட்டு சிரவணம் பண்ணிட்டுருப்பா. தனக்கு ஏதோ தெரியாத மாதிரி அந்த குழந்தை சொல்கிறத அவ்வளவு ஆர்வத்தோடு அவ்வளவு சிரத்தையோடு சிரவணம் பண்ணுவாள். ஒரு நாளைக்கு நான் தரிசனத்துக்கு போயிருந்தபோது ரொம்ப உடம்பு முடியல, பைபாஸ்லாம் நடந்து சுகர் பேஷண்ட் வேறு, ரொம்ப சிரமப்பட்டு சரீரம் இருக்கிறபோது மல்லாக்கப்படுத்துட்டு மார்பல பாகவத புஸ்தகத்தை வச்சு படிச்சிருந்தேன். நான் போய் நமஸ்காரம் பண்ணலை, படுத்துட்டு இருக்கிறதுனா நமஸ்காரம் பண்ணலை, மனசால் பண்ணிட்டேன். அப்போ என்னை பார்த்த உடனே சொன்னான், யார் வந்தாலும் ராம் ராம் வாங்குன்னு சொல்லுவா, வேற ஒரு வார்த்தையே இருக்காது, உடனே நாராயணத்தை அதை ஆரம்பிச்சுடுவா. உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குதுன்னு கேட்பா, 1 நிமிஷம் இருந்தால் ஒரு ஸ்லோகம், 5 நிமிஷம் இருந்தால் ஒரு தேசகம்.
அதுக்குள்ள வேற யாராவது கூட வாழ்க்கை அடுத்தது சொல்லுவா. நான் போனேன் மல்லாட்டை படிச்சுட்டு பாரம்பரிய பாகத்தை வச்சுட்டு படிச்சிருந்தா என்னை பார்த்த உடனே சொன்னா மகாபிரிவா எனக்கு சொல்லியிருக்கா படிச்சுட்டாவது பாகவதத்தை படி விடாதேன்னு சொல்லியிருக்கா, எனக்கு இதான் இப்ப முடியறது அப்படின்னு சொன்னா. இன்னொரு சமயம் நாராயணிக்கு ஏதோ சந்தேகம் 10-15 சந்தேகங்கள் குறிச்சிட்டு போயிருந்தேன், அவ ரொம்ப உடம்பு முடியலையே அவளை சமப்படுத்தக்கூடாதுன்னு அவள் படிக்கக்கூடிய புஸ்தகத்தை எடுத்து நான் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம்னு போன பொழுது என்ன சந்தேகம் சொல்லும் போது கேட்டேன். 10 நிமிஷத்தில் அத்தனை சந்தேகம் நிவர்த்தி பண்ணிட்டா ஏந்து உட்கார்ந்தா. பெரியவா ரொம்ப சிரமமாக இருக்குது, நான் சமப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக புஸ்தகத்தை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். நாராயணன் தானே கேட்குறேன், நாராயணன் கேட்டால் தெம்பாக இருக்குது, பாகவசங்கா தெம்பா இருக்கு, பாக்கி சமயத்துல படுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற அவளுக்கு கடைசி ஜென்மான்னு மகா பெரிவா சொன்னான். சிவன் சார் சொல்லும் போது அவளுக்கா வைகுண்டத்திலேருந்து விமானம் வரும்னு சொன்னான். 1992 வியாச பூஜை அன்னைக்கு சன்னியாசம் வாங்கினான் அந்த பெரியவா. 2004 தை மாசம் கிருஷ்ணபக்ஷம் திரையோதிஷியில குருவாயூர்பட்டு போய் சேர்ந்தா. அவ அதிஷ்டானம் கிருஷ்ணாபடியிலேருந்து முத்துராசனத்தூர் போகக்கூடிய வழியில் பழூர்னு சொல்லக்கூடிய காவேரி தீரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்குது மகாலிங்க பிரதிஷ்டை பண்ணி நித்திய பூஜைகள்லாம் நடந்து வருது. அங்கே பல வருஷங்கள் அவளுடைய ஆராதனை போது பாகவத சத்வாகம் படிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அடியனுக்கு அவள் கிருபையால் கிடைச்சிது. இந்த ஸ்ரோதாக்கள்ல சில பேர் இதுக்கு சாட்சியாக இருப்பா. அங்கே கூட வந்து சிரவணத்தை பாகவத சத்வாகத்தை சிரவணம் பண்ணவா பல பேர் உண்டு. சப்தாகம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டயத்தில் முடியும், ஒவ்வொரு சப்தாகம் ஒரு மாதிரி இருக்கும். ஆத்மார்த்தமாக பண்ணுற போது போன சப்தாகம் மாதிரி இந்த சப்தாகம் இருக்காது, இந்த சப்தாகம் மாதிரி அடுத்த சப்தாகம் இருக்காதுன்னு அவள் ட்ரிப்ளிகேட் பெறுவா எப்போதும் எனக்கு சொல்லுவா. இது அனுபவத்தில் சத்தியம்னு பல வருஷமாக நானும் உணர்ந்துட்டு இருக்கேன். ஒரு வருஷம் 12 மணிக்கு முடியலாம், ஒரு வருஷம் 2 மணிக்கு முடியலாம், ஒரு வருஷம் 5 மணிக்கு கூட சாயங்காலம் முடியும். காவேரியில் போய் அவருத ஸ்நானம் பண்ணுவோம். ஒவ்வொரு வருஷமும் பிரதி வருஷமும் ஸ்நானம் பண்ணிவிட்டு எழுந்தா கருணன் மேலே கவர்னர் யார் கொண்டு வர முடியும், வைகுண்டத்திலேருந்து விமான வாழ்க்கால வரும்னு சிவன் சார் சொன்னார். அது சத்தியம்னு நாங்கள்லாம் பல வருஷங்கள் அந்த அதிஷ்டானத்தில் போய் அவளுக்கு வந்தனம் பண்ணி கைங்கறி பண்ணும் நினைச்ச பக்தர்கள்லாம் பிரத்யட்சமாக பார்த்தோம். இப்படி ஒரு புண்ணிய புருஷா லௌகீக கலப்பிடமே இல்லாமல் பரம வைராக்கிய சம்பந்தனாளாக பாகவதத்தை சொன்ன வைராக்கியத்தையும் ராமாயணத்துடைய சத்திய நிஷ்டையும் தன்னுடைய 2 கைடிங் பிரின்சிபிள்ஸாக வச்சு கொடுத்தா லைஃப்பில். அவள் சொல்லுவா ஆஞ்சநேய சுவாமி தான் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்னு சொல்லுவா. அந்த மகானுக்கும் நிறைய நமஸ்காரத்தை அனந்தகோடி வந்தங்களை சமர்ப்பணம் பண்ணும். ஏன்னா எங்கள் குருநாதர் சேகாதிபுரம் பெரிய வாழ்க்கை நான் விவரம் தெரிஞ்சு பழகக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லை. அவளை நான் கடைசியில் தரிசனம் பண்ணி 7 வயசு 8 வயசு குழந்தையாக இருக்கோது, அப்புறம் நான் தரிசனம் பண்ண முடியல. நான் எனக்கு 14 வயசு 15 வயசாக இருக்கோது அவள் சித்தி அடைஞ்சு விட்டா. விவரம் தெரிஞ்சு பழகிறது ட்ரிப்ளிகேட் பெரிய வாழ்க்கை தான். அவ சப்தாகத்துக்கு நவாகத்துக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுத்துவா, ட்ரிப்ளிகேட் பிரிவா தான் எனக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணிருக்கா. அவள் சொல்லுவா ஆஞ்சநேய சுவாமி தான் ப்ரிசைடிங் ஆஃபீஸர், இந்த ஆஞ்சநேயருக்கு தான் இங்கே ஒரு பலகா போட்டு புஷ்பத்தால் அலங்காரம் பண்ணி கோலம் போட்டு வச்சிருக்கு. அவர் கண்ணுக்கு தெரியாமல் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார். எங்கெங்கெல்லாம் ராமன் சரித்திரத்தை பேசுகிறாரோ அங்கங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். ரொம்ப வருஷம் முன்னாடி, ஒரு 35 வருஷம் முன்னாடி, 36 வருஷம் முன்னாடி இருக்கும், தஞ்சாவூரில் கிருஷ்ணன் கோவிலில் ஒரு 10 நாளைக்கு அயோத்தியா காண்ட சொன்னேன். 1000 ஜனங்கள் கேட்குறா, 500 புருஷாள் 500 ஸ்திரிகள், தமிழ் டானா மாதிரி இப்படி எதிர்த்தாப்பில் புருஷாள் 100 பக்கத்தில் ஸ்திரிகள், 50-60 குழந்தைகள் இருந்தா எதிர்த்தாப்பில். ஒரு பலகா போட்டு வச்சிருக்க ஆஞ்சநேயருக்காக 8-10 உபன்யாசம் ராத்திரி 9 மணி வாக்கு நடுவில் ஒரு பையன் வந்தான். அவாத்துல யாரோ ஒரு கையில் ஒரு சீப்பு பழத்து கொடுத்துருக்கா, ராமாயணம் கேட்கறதுக்காக போகிறே வெறுங்கையோடு போகாதேன்னு. என்ன பண்ணுன்னு தெரியல, அந்த பலகா மேலே வச்சா நான் வேற ஒரு ஆசனத்தை வச்சு ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்கார், அவர் மேலே வைக்கப்படாது பக்கத்தில் வைக்கணும்னு மாற்றி வச்சேன். இந்த மைக்கில் சொன்னேன். இன்னைக்கு நடந்த மாதிரி இருக்கு, 36 வருஷம் முன்னாடி சொல்லி வச்சா அப்போ 50-60 குழந்தைகளும் டக்குனு எழுந்திருந்தான். ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருக்கார்னு மாமா சொல்கிறாரே, ஆஞ்சநேயர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும்னு எழுந்திருந்தார். அப்போ சொன்னேன், இந்த குழந்தைகளுக்கு எப்படி ஒரு இம்ப்ளிசிட் ஃபெய்த் இருக்கு பாருங்கோ, இந்த நம்பிக்கை இந்த சுத்தமான ஒரு மனசு நமக்கு வந்தால்தான் நமக்கும் ஆஞ்சநேயர் கண்ணுக்கு தெரிவர் அப்படின்னு தஞ்சாவூரில் சொன்னேன். 1984 அதுக்கப்புறம் பல வருஷங்கள் ஆயிடுத்து கிருஷ்ணகான சபாவில் டி நகரில் ராமாயணம் சொல்லியிருந்தேன்.
அந்த ராமாயணம் முடிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை பக்தாள்கிட்ட பகிர்ந்துருந்தேன். அன்னைக்கு உபன்யாசம் முடிஞ்சு கீழே இறங்கி வந்தேன். கீழே இறங்கி வந்த உடனே ஒருத்தர் வந்தார். அன்னைக்கு தஞ்சாவூரில் இருந்த குழந்தைகளில் நானும் ஒத்தன் அப்படின்னு அறிமுகப்படுத்தின்றேன். எங்கெங்கெல்லாம் இதுக்கு கன்ஃபர்மேஷன் வருது பாருங்கோ. அன்னைக்கு ஏதோ பயிற்சி 10-12 வயசு குழந்தை, அப்புறம் 10-15 வருஷம் ஆயிடுச்சு. அவர் படித்து உத்தியோகத்துக்காக தஞ்சாவூர்லேருந்து மெட்ராஸுக்கு வந்துவிட்டார். சென்னையில் உத்தியோகமாக இருக்கார். கிருஷ்ணகான சபாவில் உபன்யாசம் கேட்கறதுக்காக வந்திருக்கார். இதை ரொம்ப வருஷம் முன்னாடி அந்த சம்பவத்துக்கு எங்கேருந்தோ அன்எக்ஸ்பெக்டட் சோர்ஸ்லேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன், யாரோ ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவர் அவர் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறார். ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆசனம் போட்டிருக்கு. அந்த மகானுபாவர் எங்கே ராமனை பற்றி யார் பேசினாலும் சொல்லின் செல்வன். அதான் இங்கு யார் இது யார் இவன் சொல்லின் செல்வன். இவனுக்கு தெரியாத கதை தெரியாத ஒரு வேதமே கிடையாது. சொல்லின் செல்வன் விரிஞ்சனோ விடை வல்லானோ. சாட்சாத் பிரம்மாவா இருக்க முடியுமா? பரமேஸ்வரனா இருக்க முடியுமா? யார் கோரி சொல்லின் செல்வன் விரிஞ்சனோ விடை வல்லானோ. அப்பேற்பட்ட சொல்லின் செல்வனை கம்பர் இப்படி கொண்டாடினார்னு சொன்னா, ப்ரொஃபசர் சங்கர் நாராயண் தன்னுடைய மெமோரியல் லெக்சர்ல அப்சர்வ் பண்ணுற போது, ரைட் ஆனரபிள் சாஸ்திரியார் டெலிவர் பண்ண 30 லெக்சர்ஸுடைய ஞாபகார்த்தமாக ஒரு கமெமரேஷன் லெக்சர் இன்ஸ்டிடியூட் பண்ணி அது 1950 லேட் லெமெண்டட் ப்ரொஃபசர் சங்கர் நாராயணன் டெலிவர் பண்ணார். அப்புறம் ஒரு 12-13 வருஷங்களுக்கு அப்புறம் இட் வாஸ் ரிப்பீட்டட் பை பப்ளிக் டிமாண்ட். அந்த லெக்சரை ஸ்ரீராமச்சந்திராங்கிற தலைப்பில் 1 ரூபி சீரீஸில் பப்ளிஷ் பண்ணிருக்கா பாரதிய வித்யா பவனில். இப்போ கிடைக்கிறதா தெரியல. நான் ரொம்ப நாள் முன்னாடி படித்த புஸ்தகம் அது. எங்கேயோ ஒரு இடத்துல மயிலாப்பூர் தான் எங்கேயோ ஒருத்தர் உபன்யாசம் பண்ணுறது சொன்னேன். இது அவுட் ஆஃப் பிரிண்டாக இருக்குது இப்போ அப்படின்னு சொன்னேன். ப்ரொஃபசர் சங்கர் நாராயணனுடைய புள்ள அந்த ஆடியன்ஸில் இருந்தார். இன்னைக்கு அவர் உடனே வந்து மறுநாளே கொண்டு ஒரு ஸ்பேர் காப்பி எங்கிட்ட இருக்குன்னு ஸ்ரீராமச்சந்திராவை அதில் அப்படியே ஜெராக்ஸ் பண்ணி பைண்ட் பண்ணி எனக்கு கொண்டு கொடுத்துட்டார். அந்த புஸ்தகத்தை நான் ரொம்ப நாள் முன்னாடி வச்சிருந்த புஸ்தகம், அதை ஒரு எக்ஸ்ட்ரா காப்பி கொண்டு கொடுத்துட்டார். ரொம்ப அற்புதமாக என்ன ஒரு லாங்குவேஜ், என்ன ஒரு அனுபூதி. அந்த காலத்து ப்ரொஃபஸர்ஸ் தான் அப்படி பேசுவா போட்டிருக்கு. இந்த காலத்தில் அது மாதிரி பேசிய பேசுறதுக்கும் ஆள் துர்லபமாக இருக்கா, பேசினா புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளும் ரொம்ப துர்லபமாக இருக்கா. பக்தா சோதாதி துர்லபகன். வென் ஸ்ரீராமா ஹேர்ட் அனுமான் டெலிவர் தி மாஸ்டர்லி தீசிஸ் ஆன் தி ஆப்ஜெக்ட் ஆஃப் பியூட்டி, ஈ தென் அண்ட் தேர் கன்வீன்ட் எ கன்வகேஷன் ஆஃப் அன்சீன் இன்டலெக்சுவல்ஸ் அண்ட் கன்ஃபர்ட் ஆன் ஹிம் எ டாக்டரேட் ஆஃப் ஆல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்சஸ் of all laws and letters, delivering the citation which begins with the inimitable words nanrig veda viditasya nagajur veda dharinaha nasama veda vidushaha shakyam evam prabhashitum. He inscribed his name in the register of his own heart and admitted him to the faculty of those most dear to himself. Idina varu tan hrudayathula na sthanathu kuduttaal. ஆஞ்சநேயர் ஹிருதயத்தை கிழிச்சா ராமன் சீதியும் இருக்காளுங்கிற பணம் ரொம்ப பேர் கிரகத்தில் இருக்கும். ராமனுடைய ஹிருதயத்தில் யார் இருக்காள்னா ஆஞ்சநேய சுவாமி. ஈ இன்ஸ்கிரைப்ட் இஸ் நேம் இன் த ரெஜிஸ்டர் ஆஃப் இஸ் ஓன் ஹார்ட் அண்ட் அட்மிட்டட் ஹிம் டு தி ஃபேக்கல்டி ஆஃப் தோஸ் மோஸ்ட் டியர் டு ஹிம்செல்ஃப். இதுதான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். யாராவது உலகத்தில் நம்மளை கொண்டாடுறாளா, நம்ம செய்யக்கூடிய காரியத்தை ரெகக்னைஸ் பண்ணுறாளா? ஹியூமன் நேச்சர் டு கிரேவ் ஃபார் ரெகக்னிஷன் அண்ட் அப்ரிசியேஷன். அது இருக்கட்டும். ஸ்பிரிச்சுவலாக மேலே போகணும்னு நினைக்கிறவா இந்த ரெக்கக்னிஷன் இந்த அப்ரிசியேஷனை பற்றி கவலைப்படப்படாது. உலகத்தில் யார் ஒன்றை கொண்டாடினா என்ன, கொண்டாடாமல் போனால் என்ன வந்துடுச்சு? பகவான் தான் கொண்டாடணும். இவன் என் பக்தன், மதியோயம் ரக்ஷணீயகான்னு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணாள் பாகவதத்தில். எப்போதும் ஒருத்தன் பகவன் நாமாவை ஜபம் பண்ணிகிட்டே இருந்தா என்னை சேர்ந்தவனாச்சே இவனை ரட்சிக்கணுமேனு பகவான் நினைக்கிறான். பகவான் நினைக்கும்படியா வாழ்க்கையை அவ்வளோ சுத்தமாக பண்ணிக்க வேண்டாமா? பகவத் ஸ்மரணபூர்வகமாக பண்ண வேண்டாமா? அதுதான் ஆஞ்சநேயர் காட்டுறார். அது மாத்திரம் இல்லை, நான்ருக்வேத விநீதஸ்ய நாகயஜுர்வேதாரிணா நாசாமவேத விதுஷா சக்தியமேவம் பிரபாஷிதும். இங்கிவன் இசைகள் கூற கல்லாத கதையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றென்றே யார் கொலி சொல்லின் செல்வன் விரிஞ்சனோ விடை வல்ல அனுகோ. இல்லாத உலகத்தெல்லாம் இங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி
சொல்லாதே தோன்றிட்டென்றே யார் கொதி சொல்லின் செல்வன் வில்லார்தோல் இறையவீர விரிஞ்சனோ விடைவல்லானோ இப்படி கம்பர் கொண்டாடினார். வால்மீகி இந்த நிறைய ஸ்லோகங்கள் சொல்லியிருக்க வியாகரணத்தை பூர்ணமாக கிரகிச்சிருக்க. நிறைய பேசுகிற பொழுது ஒரு வார்த்தை கூட தப்பாக ஒரு வார்த்தை வரல பத்தியா, கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஒன்று கூட வரலையே. நூனம் வியாக்கரணம் கிருஷ்ணம் அனேன பகுதா ஸ்ருதம் பகுவியாகரதானே ந கிஞ்சித் அபசப்திதம். ஒரு அபசப்தம் கூட வரல. பூர்ணமாக வியாகரணத்தை கிரகிச்சிருக்கார், பல முறை படிச்சிருக்கார் வியாக்கரணத்தை. அது மாத்திரம் இல்ல, நமுக்கே நேத்திரையோர் வாபி லலாட்டே சப்ருவோஸ்ததா அன்யேஷ்வபி சகாத்ரேஷு தோஹோஷஸ்ரம் விதித க்வசித்து. முகத்திலேயோ நேத்திரத்திலேயோ வேற ஒரு அவயவத்திலேயோ எந்த விதமான வேண்டாத ஒரு சேஷ்டையும் இல்லை. தெர் ஆர் நோ அன்வான்ட் மேனரிசம்ஸ் அட் ஆல் இவருடைய பேச்சில். அது ஒரு பெரிய அழகு. சில பேர் கையை காலை ஆட்டி டேபிளை உடச்சி ஏதாவது தாம் தூம்னு பண்ணிவிடுவோம். அப்போ கண்ணை முடிந்து தான் கேட்கணும், பேசுறது நல்லா இருக்கலாம், ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் அதுக்கு இருந்தால் தான் அனுகூலமாக இருக்குமே. இன்றைக்கி பாடி லாங்குவேஜ்ங்கிறது மாடர்ன் இங்கிலீஷில் வந்திருக்கக்கூடிய ஒரு பதம். இதை பாடி லாங்குவேஜை பற்றி த்ரேதா யுகத்தை வால்மீகி சொல்கிறாள், நமுகேனே த்ரயோர்வாபி லலாடேஜம் ப்ருவோஸ்தத அன்யேஷ்வபி சகாத்ரேஷு தோஷஸ்ரம் விதித க்வசித் அவிஸ்தரம் அசந்திக்தம் அத்ருதம் அவிலம்பிதம் உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்யமேஸ்வரகே. ரொம்ப விஸ்தாரமாகவும் இல்லை அவிஸ்தரம், ரொம்ப சங்கரமாகவும் இல்லை அசந்திக்தம். பேசுறவாழ்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இந்த இடத்துல. ரொம்ப விஸ்தாரமாக நான் 50 வருஷம் ராமாயணம் சொல்கிறேன்னா யார் கேட்டுட்டு இருக்க முடியும்? சரி 5 நிமிஷத்தில் ராமாயணம் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுறேன்னு சொன்னால் அதுவும் சரியில்லை. ரொம்ப விஸ்தாரமாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப சங்கரமாகவும் இருக்க வேண்டாம். அத்ருதம், உன்னுடைய டெலிவரியானது இட் மஸ்ட் பி அட் எ மீடியம் பேஸ். ரொம்ப வேகமாக சொன்னார்னா ஒரு நிமிஷத்துக்கு 300 வார்த்தை பேசினா போயிட்டு வந்தார். யாரோ ஒருத்தர் கேட்டுட்டு வந்தார், என்ன பேச்சு சார், கங்கா பிரவாகம் மட்டுமா கொட்டுருந்து அவர் வாக்குறது சரஸ்வதி பேசுகிறார். சரி என்ன சொன்னார் அவர், இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட், அதான் ஒன்றும் புரியல சார், ரொம்ப வேகமாக இருக்குது புரிஞ்சுக்க முடியும். தி பர்பஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் இஸ் நாட் டு இம்ப்ரெஸ் த லிசனர்ஸ் வித் வாட் எவர் ஸ்கில்ஸ் யூ மே ஹேவ், பட் டு கம்யூனிகேட். இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கம்யூனிகேஷனுங்கிறது ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் சாஃப்ட் ஸ்கில்ஸ் டுடே. பழைய காலத்துலலாம் ஹார்ட் ஸ்கில்ல கோர் காம்பிடன்ஸை மாத்திரம் எம்பசைஸ் பண்ணுவா எம்ப்ளாயர்ஸ் எல்லாம். அதுக்காக ஐக்யூ டெஸ்ட் பண்ணுறது, இன்றைக்கி ஐக்யூ மாத்திரம் இருந்தால் போகிறாது. ஐக்யூங்கிறது இன்டெலிஜென்ஸ் கோஷியன்ட், ஈக்யூ நல்லா இருக்கணும், எமோஷனல் கோஷியன்ட்டும் நல்லா இருக்கணும். யூ ஷுட் நோ ஹவு டு கெட் அலாங் வித் பீப்புள், ஹவு டு கேரி பீப்புள் வித் யூ. இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். ரொம்ப வேகமாகவும் பேசப்படாது, அதுக்காக அத்ருதம் அவிலம்பிதம் ரொம்ப நிதானமாகவும் பேசுகிற. தானத்தில் பெருசு நிதானம்னு ஒரு வச்சனம் உண்டு, அதாவது நீ செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு பதட்டம் வாண்டா சாந்தமாக செய்யுங்கிறதுக்காக சொன்னான். நிதானமாக பேச, இப்பொழுது நாம் இங்கே வந்திருப்பது எதற்காகவென்றால், இப்படி பேசினா 1 நிமிஷத்துக்கு 1 வார்த்தை பேசினா பரமசிரத்தையோடு வந்திருக்கிறவனுக்கு வந்து கொண்டு கொட்டாயை வந்து தூங்கி போயிடுவேன். எங்கே ரொம்ப ஸ்லோபாவும் இல்லை, ரொம்ப ஃபாஸ்டாகவும் இல்லை. அத்ருதம் அவிலம்பிதம் எப்படி இருக்கு, உரஸ்தம் ஹிருதயத்திலேருந்து வருது வார்த்தை, நுனிநாக்கிலேருந்து வரல. உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்யமேஸ்வரே. பிச்சின்னு ஒன்று இருக்கு, பேசுறவா பாடுறவா எல்லாருக்கும் இது அவசியம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஹை பிச்சாக போயிடுச்சுன்னா சஸ்டெயின் பண்ண முடியாது, ரொம்ப லோ பிச்சுனா சில சமயத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட கேட்காது. சரஸில் வந்து பேசுகிற போது பாடுற போது பத்னிகிட்ட ஏகாந்தமாக பேசுகிற மாதிரி பேசலாமோ, இங்கே பேசுகிற மாதிரி பத்னிகிட்டையும் பேசப்படாது. எந்தெந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியணுமோனோ அது மத்தியமேஸ்வரி மீடியம் பிச்சாக இருக்குது, ரொம்ப லோ பிச்சாகவும் இல்லை. சங்கீத சாஸ்திரத்தில் சொல்கிறதா இருந்தால் ரொம்ப அரைக்கட்ட சுதியும் இல்லை, 7 கட்ட சுதியும் இல்லை. அது வந்து நடுவாந்திரத்தில் ரொம்ப சௌக்கியமான ஒரு ஸ்ருதியில்
வர்த்ததே மத்யமேஸ்வரே. உரஸ்தம் கண்டகம் வாக்கியம். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். தியாகராஜ சுவாமிகள் இந்த வால்மீகி ஸ்லோகத்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ற மாதிரி சொல்லிவிட்டார். இவர் நெஞ்சிலேந்து கண்டத்துல வந்து கண்டத்திலேருந்து நாக்குக்கு வருதுன்னு சொன்னார். அவர் என்ன பண்ணார், நாபி ஹிருத் கண்ட ரசனா சோபிந்து சப்தஸ்வரம். தொப்புள்லேருந்து நாபியிலேருந்து ஆரம்பிச்சு விட்டார். ஒரு பெரியவாழ்கிட்ட ரொம்ப நாள் முன்னாடி கேட்ட ஒரு வியாக்கியானம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நாபின்னு சொல்ற போது மூலாதார ஸ்தானம் அது. அந்த மூலாதாரம் எப்போதுமே கணபதியுடைய ஸ்தானம். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் பிள்ளையாருடைய அனுகிரகம் நமக்கு தேவை. அதனால மூலாதாரம்னு சொல்ற போது பிள்ளையாருடைய அனுகிரகத்தோட ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். அப்புறம் ஹிருத், ஹிருதயத்துல மகாலட்சுமியை வச்சிருந்தார் நாராயணன். ஹிருதயத்துல தொட்டுட்டு வருது இந்த சப்தம்னு சொன்னால் நாராயணன் லட்சுமி நாராயணனுடைய அனுகிரகத்தோட வருது. கண்டத்தை சொல்ற போது நீலகண்டனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் பார்வதியுடைய அனுகிரகத்தோட வருது. ரசனானா நாக்கு, நாக்கு நுனியிலேயே சரஸ்வதி வச்சுருக்கார் பிரம்மா. அந்த சரஸ்வதி பிரம்மா அந்த திவ்ய தம்பதிகளுடைய அனுகிரகத்தோட, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரால் மும்மூர்த்திகளுடைய அனுகிரகத்தோட, பிள்ளையாருடைய அனுகிரகத்தோட வரணும் அந்த வாக்கு. அதை காட்டுறதுக்காக நாபி ஹிருத் கண்ட ரசனா சோபிந்து சப்தஸ்வரேன்னு சொன்னார். அதுக்கு மூல ஸ்லோகம் எங்க இருக்குனாக்க, உரஸ்தம் கண்டகம் வாக்கியம் வர்த்ததே மத்யமேஸ்வரேகே. அது மாத்திரம் இல்ல, சம்ஸ்கார கிரமசம்பன்னாம் அத்ருதாம் அவிதம் விதாம் உச்சாரயதி கல்யாணீம் வாஹாச்சம் ஹிருதயஹாரிணிகீம். இவன் பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்கு தெரியுமா, ரொம்ப சம்ஸ்காரம் நிரம்பின பேச்சா இருக்கு. சம்ஸ்கார கிரம சம்பந்தாம் ஹைலி கல்ச்சர், ரொம்ப பண்பாடோடு இருக்கு. சம்ஸ்கார கிரம சம்பந்தாம் அத்ருதாம் அவிலம்பிதாம், ரொம்ப வேகமாகவும் இல்லை, ரொம்ப நிதானமாகவும் இல்லை, ரொம்ப விளம்பமாகவும் இல்லை, மங்களகரமான வாக்கா இருக்கு, ஹிருதயத்தை கவரக்கூடிய வாக்கா இருக்கு. உச்சாரகதி கல்யாணியும் வாச்சம் ஹிருதயஹாரிணி. ரைட்டானபுரி சாஸ்திரியார் வாரத்துக்கு ஒரு லெக்சராக 30 வாரம் 30 லெக்சர்ஸ் கொடுத்தார். அந்த 30 லெக்சர்ஸ் அந்த ராமாயணம் பப்ளிஷ் பண்ணிருக்கா புஸ்தகமாக. 30th lecture முடிக்கிற போது ஆஸ் அ டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் ஈ வாஸ் ப்ரெசன்டெட் வித் அ சில்வர் சால்வர் ஆன் விச் தி ஸ்லோகா வித் அ ஸ்மால் மாடிஃபிகேஷன் வாஸ் எம்ப்ளேசன்ட். சம்ஸ்கார கிரமசம்பந்தாம் அத்ருதாம் அவிலம்பிதாம் உச்சாரயசி கல்யாணீம் வாசம் ஹிருதயஹாரிணி. உச்சாரயதிங்கிறது 3rd person. அவர்கிட்ட டைரக்டாக சாஸ்திரியார்கிட்ட கொடுக்குற போது 2nd personல் உச்சாரயசி கல்யாணி, ராமாயண ஸ்லோகம் உச்சாரயதி கல்யாணி வாஹாச்சம் ஹிருதயஹாரிணி. இந்த 2 ஸ்லோகங்களுக்கும் அவர் கோவிந்தராஜர் பாஷ்யம் பண்ணுற போது முன்னாடி இருந்த யாரோ பெரியவாளுடைய கிரந்தங்கள்லேருந்து சில ஸ்லோகங்களை பிரமாணமாக காட்டிருக்கார். பாட்டகாதமர்கள்னு 6 பேர், உத்தம பாட்டகர்கள்னு அவளுக்கு இருக்க வேண்டிய குணங்கள், உயர்ந்த குணங்கள் 6, தவிர்க்க வேண்டிய தோஷங்கள் 6, இருக்க வேண்டிய குணங்கள் 6. இது 2 ஸ்லோகங்கள் பிரமாணமாக காட்டிருக்கார் தன்னுடைய வியாக்கியானத்தை. தோஷங்கள் என்ன அப்படின்னு சொன்னாக்க, கீதி ஷீக்ரி சிரக்தம் பி ததா லிகித பாட்டகா அனர்த்தக்யா அல்பகண்டஸ்ச சடேதே பாட்டகாதமாக. கீதி ஷீக்ரி, சில பேர் கானம் பண்ணிகிட்டே இருப்பான், பேச வேண்டிய பேச்சையும் அதை போய் ஆலாபனம் பண்ணிட்டே இருந்தால் அது சரியாக வராது, அது ஒரு தப்பு. அதுவும் முக்கியமாக வேத பாராயணம் பண்ணக்கூடிய வாழ்க்கால் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். சங்கீதம் மட்டுமே வேதத்தை சொல்லப்படாது. சங்கீத சாஸ்திரம் சாம வேதத்துலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் அந்த சாமத்தை எப்படி சொன்னமோ சங்கீத சாஸ்திரத்தில் மனோதர்மத்துக்கு இடம் உண்டு. வித்தின் தி கான்டூர்ஸ் ஆஃப் த ட்ராகா அண்ட் வித்தின் தி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இம்போஸ்ட் பை த தாளா, சங்கீத ஞானம் நன்னா இருந்துச்சுன்னா அந்த ராகத்தில் எப்படி வேணால் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் மனோதர்மத்தில். வேதத்தில் மனோதர்மத்துக்கே இடம் கிடையாது. எப்படி வந்திருக்கோ அப்படி தான் ஒரு சாத்து பரமேஸ்வரம் வந்தால் கூட மாற்ற முடியாது. கீதி ஷீக்ரி, ரொம்ப சீக்கிரமாக சொல்கிறவன் தோஷம் விட்டேன், நான் 6 நிமிஷத்தில் சீருத்திரம் முடிக்கிறேன்னு சொன்னால் அது ஒன்றும் கொண்டாட வேண்டிய விஷயம் இல்லை. ரொம்ப சீக்கிரமாக சொன்னாக்க மாத்திரா காலங்களுக்கெல்லாம் தோஷம் வந்துடும். மாத்திரா காலம்னு அது வேதத்தை சொல்கிற போது வர்ணம் ஸ்வரம் மாத்ரா இந்த 3யும் வர்ணஸ்வர மாத்ரா பலம் சாமசந்தான
இத்யுக்தஸ்ய ஈக்ஷாத்யாயஹ. தைத்திரி உபநிஷத் சிக்ஷையில் எதெல்லாம் கவர் ஆயிருக்குன்னு ஒரு சிலபஸ் மாதிரி கொடுக்கறது. மாத்திரானா ஒரு மாத்திரா காலம், ரெண்டு மாத்திரா காலம், மூணு மாத்திரா காலம், நாலு மாத்திரா காலம் இப்படி உண்டு. அதாவது குடிலாக இருக்கக்கூடிய அக்ஷரங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு மாத்திரா காலமாக இருக்கும். நெடில் வந்து விட்டுனா ரெண்டு மாத்திரா காலம். எக்ஸப்ஷனலாக இருக்கக்கூடிய சில ஸ்வரங்கள் மூணு மாத்திரா காலம் சொல்ல முடியாது இருந்து விட்டுனாக்க அதுக்கு புளுத்தம்னு பேர், யஜுர்வேதத்தில் புளுத்தம்னு பேர். நாலு மாத்திரா காலம் சொல்லிவிட்டால் ரங்கப்ளுதம் அப்படின்னு பேர். இதெல்லாம் இருக்கட்டும், வேதம் அத்தியனம் பண்ணுறவாளுக்கு இதெல்லாம் தேவை. இது காதலியாவது விழுந்து வைக்கட்டும். இந்த இத்தனை விஷயங்கள் இருக்குது வேதத்தில், காதலியாவது விழட்டங்கிறதுக்காக தான் பொது உபன்யாசத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். கீதி சீக்ரி ரொம்ப சீக்கிரமாக சொல்லிவிட்டால் மாத்திரா காலத்துக்கு தோஷம் வந்துடும். சிரக்கம்பி தலையை வெறுமனு ஆட்டிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல தன்னை மறந்து யூ மே லூஸ் யுவர் செல்ஃப் இன் தி இன்ஸ்பிரேஷன் ஆஃப் த மூமெண்ட். தலையாட்டலாம், எப்போ பார்த்தாலும் ஆரம்பத்துலேருந்து கடைசி மட்டும் ரெண்டு மணி நேரம் தலையாட்டிகிட்டே இருந்தா ஏற்றாப்புல யாராவது ஒரு வாண்டு பையன் உட்காந்துட்டு இருப்போம், அவன் பக்கத்தில் அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன், இன்னைக்கு மாமா வலது பக்கத்துக்கு ஒரு 286 முறை தலையாட்டிட்டார், இடது பக்கம் 283 முறை தான் ஆட்டினார், ஏதாவது கணக்கு போட்டுருப்போம். சப்ஜெக்ட்லேருந்து மனசானது அது விலகி போயிடும், டிஃப்ளெக்ட் ஆகி போயிடும். கீதி சிக்ரி சிரக்கம்பி சும்மா தலையாட்டின்னு இருக்கப்படாது. வேத பாராயணம் பண்ணுறவாலும் சரி, பொதுவாக உபன்யாசம் பண்ணுறவாலும் சரி, கீதி சிக்ரி சிரக்கம்பி ததா விகித பாட்டகா எழுதி வச்சுன்னு படிக்கப்படாது. வேதத்தை புஸ்தகம் வச்சுன்னு படித்தா ஒரு தலைமுறை பின்னாடி பரியந்தும் அவளை வேத பாராயணத்தில் சேர்த்துக்க மாட்டான். இப்போ புஸ்தகத்தை பார்த்தாவது ஸ்வரசுத்தமாக சொல்கிறதுக்கு பிராமணா கிடைக்கிறாளேன்னு ஏதோ சில இடங்கள்ல சேர்த்துட்டு இருக்கா. நல்ல சூராத்தியாயிகள் புஸ்தகத்தை பார்க்க மாட்டான். அவள் வந்து உட்கார்ந்தானா கண்ணை முடிந்தால் அது மாட்டில் ரெக்க கட்டின்னு பறக்கும் பேர். பாராயணம் அது மாதிரி தான் இருக்கணும், சௌக்கியமாக கேட்கறதுக்கே சௌக்கியமாக இருக்கணும். உழைச்சிருந்தால் தான் அந்த சௌக்கியத்தை தானும் அனுபவிக்க முடியும், புரட்சியாருக்கும் கொடுக்க முடியும். பாடசாலையில் பல வருஷங்கள் வேற ஸ்மரணம் இல்லாமல் கார்த்தாலேருந்து ராத்திரி மட்டும் இதே உழைப்பாக இருக்கணும். வேத மாதாவுடைய பிரசாதம், குருவுடைய அனுகிரகம், ஈஸ்வர கிருப்பை எல்லாம் சேரணும், இவருடைய உழைப்போடு சேரணும். அப்போ தான் கண்டஸ்தமாக கூட்ட குரலுக்கு வரணும் வித்தியாது. லிகித பாட்டக்காக அதில் ஒரு சிரமம் உண்டு. எழுதி வச்சுன்னு படிச்சுட்டா யூ ஆர் நாட் ஏபிள் டு பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் இருக்கிறவா யூ வில் நாட் பி ஏபிள் டு எஸ்டாப்ளிஷ் ஐபால் டு ஐபால் கான்டாக்ட் வித் யுவர் லிஸ்னர்ஸ். அந்த ரேப்போவை கிரியேட் பண்ண முடியாது. ரொம்ப நாள் முன்னாடி நடந்தது இது. ஒரு மேனேஜ்மெண்ட் கோர்ஸ், 2-3 வாரம் கோர்ஸு முடிஞ்சு வேலிடேட்டரி ஃபங்க்ஷன், அங்கே ஒரு சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாரையும் அட்ரஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கார் வேலிடரி ஃபங்க்ஷனுக்காக. அவர் இமேட்டா பி அண்ட் வெரி காம்பிடென்ட் ஆஸ் அன் எக்ஸிக்யூட்டிவ், அது நமக்கு தெரியாது. பராக்ஸ் வாஸ் நாட் சோ குட் ஏ பப்ளிக் ஸ்பீக்கர். அவர் செக்ரட்டரி என்ன பண்ணிருக்கா, இவர் ஸ்பீச் எல்லாத்தையும் டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் இந்த கம்ப்யூட்டர்லாம் வரதுக்கு முன்னாடி சொல்கிறேன், டைப் பண்ணி நிறைய ஷீட்ஸ் ஆஃப் பேப்பர் ஏற்றாவல் டெக்டனில் வச்சுட்டு அவர் மாட்டில் படிச்சுட்டே வர, படிச்சுட்டே வந்தால் ஒரு 1/2 மணி நேரம் 1/4 மணி நேரம் கழித்து அவர் சொல்லதை பார்த்தா தெர் இஸ் அ சென்ஸ் ஆஃப் டிஜாவு, சொன்னதையே மறுபடியும் சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல். என்ன ஆகிட்டு, ஒவ்வொரு பேஜையும் படித்த உடனே டபுள் ஸ்பேசிங்கில் டைப் பண்ணி கொடுத்துருக்கார் செக்ரட்டரி. படித்த உடனே அடியில் வச்சு விட்டார், அந்த கிளிப்பு ஏதோ விட்டு போயிடுத்து போட்டிருக்கு. ஒவ்வொரு ஷீட்டையும் அடியில் வச்சுட்டே வரும்போது எந்த இடத்துல விட்டோம்னு தெரியல. மறுபடியும் ஸ்பீச் முடிஞ்சப்பறம் மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து மறுபடியும் படிச்சுட்டு இருக்கார். யார் போய் அவர்கிட்ட சொல்கிறது? அங்கே ட்ரைனிங்க்கு வந்தவாள்லாம் மத் ஜூனியர் இன் ரேங்கிங், அவரோ ரொம்ப டாப் லெவலில் இருக்கார் இந்த கம்பெனியில். இது மாதிரிலாம் வாஸ்தவமாக நடந்திருக்கு. அதனால் இஃப் யூ வாண்ட் டு ஹேவ் கண்ட்ரோல் ஓவர் தி சப்ஜெக்ட், பார்த்து படிக்கக்கூடாது. வித்யானது வாசோ விதேயமாக கூப்பிட்ட குரலுக்கு வாக்கில் வந்து நிற்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி தான் அட் யுவர் ஃபிங்கர் டிப்ஸ்னு சொல்லுவா இங்கிலீஷில். ஏன்னா வெஸ்டர்ன் கல்ச்சர் எல்லாத்தையும் எழுதி வைக்கிறது, டாக்குமெண்ட் பண்ணுறதுங்கிறது வெஸ்டர்ன் கல்ச்சர். நம்ம கல்ச்சரில் 1000 சொல்லலாம், ஒன்றை கூட எழுதாதே, சகசிரம் வத ஏக்கம் மாதிக்கன்னு சொன்னதுனால நம்முடைய சாஸ்திரங்கள் வேதங்கள் நிச்சயமாக பெரும்பாலான சாஸ்திரங்கள் எல்லாமே ஞாபக சக்தியாலேயே ரெக்கார்ட் பண்ணி இத்தனை நாளாக ரிக்ஷிச்சு வந்திருக்கா. அதனால கை நுனின்னு சொல்லலை, வாச்சோ விதேயம், வாக்குக்கு அடங்கி இருக்கணும். விதேயம்னா கட்டுப்பட்டு விதியை செய்யறதுக்கு காத்துன்னு இருக்கக்கூடியவர்னு அர்த்தம். விதேயம் தங்கள் விதேயன் அப்படின்னு பத்திரிகைகள்லாம் போடுறாலும் யாருக்கும் அர்த்தம் தெரியுமான்னு தெரியாது, ஏதோ போட்டுருக்கா. தங்கள் விதேயன்னா உங்கள் விதி பிரகாரம் நடக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவன்னு அர்த்தம், உங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவன்னு அர்த்தம். வாக்குக்கு கட்டுப்பட்டுருக்கணும் வித்யை, கூப்பிட்ட குரலுக்கு அந்த வித்தை வாக்கில் வந்து நிற்கணும். வாச்சோ விதேயம், வாச்சோ விதேயமாக இருக்கணும் அந்த வேதமானது. த
ததா லிகித பாட்டக அனர்த்தக்யா அர்த்தம் தெரியாமல் பேசுகிறான். அவனும் ஒரு பெரிய பாட்டகாதமன் விட்டான். அர்த்தம் தெரிஞ்சுட்டு என்ன சொல்கிறோம் தெரிய மாட்டோமோ. ஸ்லோகம் எழுதினோன்னா ஒருத்தர் ஸ்லோகம் எழுதினார், அபத்தோ வா சுபத்தோ வா குந்தி புத்திரோ விநாயகா. இது என்ன அர்த்தம்? இது அபத்தமாக இருந்தாலும் சரி சுபத்தமாக இருந்தாலும் சரி குந்தியுடைய புள்ள விநாயகர்னா ஃபேக்சுவலி இன்கரெக்ட். இது என்ன பிரயோஜனம்? குந்தி புத்திரோ யுதிஷ்டிரகான்னு சொல்லியிருந்தார்னா கரெக்டாக போயிருக்கும் அந்த ஸ்லோகமானது. அர்த்தம் தெரிஞ்சுட்டு பேசும். அர்த்தம் தெரியாமல் சும்மா மந்த ஊர் போட்டால் போகாது. அனர்த்தக்யா வேத பாராயணத்துக்கு மந்த ஊர் முக்கியம். பப்ளிக் ஸ்பீக்கிங்க்கு அர்த்தம் தெரிஞ்சுட்டு இருக்கணும். அனர்த்தக்யா அல்பகண்டஸ்ட கண்டம் கம்பீரமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கிறவர் கூட காந்த வழியில் பிசு பிசுன்னு இருந்தால் சரியில்லை. கம்பீரமாக உச்சைர் கோஷாய கந்தகத்தே பத்தி நாம் பதகே நமஹா வேதம் சுதித்தோனும் வசந்த கம்பீரமான கண்டத்தில். அதுக்காக ரொம்ப பொறுத்தியாக இருக்கு. சிரமம் கொடுக்கும்படிதான பிச்சாக இருக்கக்கூடாது. கம்பீரமாக இருக்கணும். அது ரொம்ப ஹிதமான காம்பீரியமாக இருக்கணும். அனர்த்தக்யா அல்பகண்டஸ்ட அது பகவானுடைய கிருப. அந்த காலத்தில் குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு வயசான பாட்டி யார் தெரிஞ்சு விட்டாங்கன்னா கோரோஜனேன்னு ஒன்று போட்டுவா. அந்த கோரோஜனம் போட்டின உடனே வாய்ஸ் பாக்ஸ் எல்லாம் திறந்துக்கும் கம்பீரமாக இருக்கும் கண்டம். அனர்த்தக்யா அல்பகண்டஸ்ட ஷடயதே பாட்டகாதமாக. அப்புறம் ஆறு பேர் பாட்டக குணங்களை உடையவர் ஆறு பேர் சொன்னார். அவா யாரு அப்படின்னாக்க மாதுரியம் அக்ஷர வியக்திகி. மாதுரியம் மதுரமாக இருக்கணும். பேசக்கூடிய பேச்சு இனிமையாக இருக்கணும். மாதுரியம் அக்ஷர வியக்திகி அக்ஷர ஸ்பஷ்டம் தெரியும். சம்ஸ்கிருத்த டிக்டேஷன் கொடுத்தா முதல் காவா ரெண்டாவது காவான்னு ஒருத்தன் கேட்டான்னா சொன்னவன் சரியா சொல்லலைன்னு கா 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 சொல்கிற போதே அந்த மகாபிராணம் அல்ப பிராணம் தான் நல்லா சொல்லணும். மாதுரியம் அக்ஷர வியக்திகி இது ரொம்ப உழைப்பு வேணும்னே. வேதாத்தியன சம்ஸ்காரம் இருந்தால்தான் சம்ஸ்கிருதமே சரியாக வாக்கில் வரும். அதெல்லாம் சில குழந்தைங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்குறோம் ஸ்லோகம் சொல்லி கொடுக்குறோம் தெரிகிறது. எவ்வளோ மன்னாட வேண்டியிருக்கு அந்த சரியான உச்சரிப்பு வாக்கில் வரவிட்டு எவ்வளோ மன்னாட வேண்டியிருக்குன்னு ஸ்லோகம் சொல்லி கொடுக்குறோம் தான் தெரிகிறது. அத்தியனம் பண்ணுற போது எவ்வளோ பாடுபட்டுருப்போன்னு சின்ன வயசில் இப்போ நினச்சா சொல்லுமா அப்படித்து அன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டதுனால்தான் இந்த வாக்கில் வர்றது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். சிக்ஷையை மனசில் வச்சுட்டு எங்கள் குரு வேத குரு சொல்லிக் கொடுக்குற போது அங்கங்கே லட்சணத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுப்பார். சம்வத்சரம்னு ஒரு வார்த்தை இருக்குது. சாதாரணமாக சம்வத்சரம் எழுதுகிற போது சம் வா ஒரு இத்து சா ரா சம்வத்சரா. ஆனால் உச்சரிக்கிற போது ஒரு இத்தாக சொல்லப்படாது. அந்த தகாரத்தோட ஒரு தகாரம் இத்தும் சாவும் சேர்ந்தா நடுவில் ஒரு தகாரம் ரெண்டாவது ட அது இட் மஸ்ட் பி போத் சீன் ஆஸ் வெல் ஆஸ் அன்சீன். தெரியணும் தெரியாமல் இருக்கணும் அந்த மாதிரி உச்சரிக்கணும். அதை சம்வத்சரமேவா வருந்தே இதை இந்த சம்வத்சரமேவா வருந்தேன்னு வரத்துக்கு எவ்வளோ பாடுபட்டுருப்போம். இது அக்ஷர வியக்தி அக்ஷரம் ஸ்பஷ்டமாக இருக்கணும். மாதுரியம் அக்ஷர வியக்திகி பதச்சேதா பதத்தை சரியாக பிரிக்கணும். சும்மா சுக்குமோலகு பிரியில் பிரிக்கப்படாது. பதச்சேதா அத்வரா துவரானா வேகம்னு அர்த்தம். அத்வரா அப்படின்னாக்க பரபரப்பு இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட் அப்படின்னு ஒரு பழமொழி இங்கிலீஷில் உண்டு. இது வந்து அனுபவத்தில் தான் வரும். இதுக்கு வேறு ஷார்ட்கட்டே கிடையாது. சில சமயத்தில் இதெல்லாம் உபன்யாசம் பண்ணுறவா யாராவது இதை கேட்டால் அவளுக்கு நல்லா புரியும். ஏன்னா ஒரே மாதிரி ஒரு அனுபவம் தானே எல்லாருக்கும். உபன்யாசத்தில் இருக்கிறவளுக்கு பெரும்பாலான அனுபவங்கள் காமனாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல பட்டாபிஷேகம் முடிக்கணும் அன்றைக்கி அன்றைக்கி ராத்திரியே ஏதோ வண்டி பிடிக்க முடியாது இருக்கும். உபன்யாசம் நடக்கக்கூடிய இடத்துலேருந்து இந்த ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம் வேறு இருக்கும். அன்றைக்கிது நிறைய விஷயங்கள் சொல்ல முடியா இருக்குது. எதையும் விடப்படாது. ரொம்ப வேகமாக சொன்னால் அது ஒரு தோஷமாக போயிடும். அவளுக்கு கேட்குறவாளுக்கு சரியாக கம்யூனிகேட் பண்ணும். கிராஸ் பண்ணக்கூடிய ஸ்பீடில் இருக்கணும். அதே சமயத்தில் வண்டியும் கோட்டை விடப்படாது. ஒரு ரியல் டைம் மானிட்டரிங் நடந்துகிட்டே இருக்கும். மனசுக்குள்ளே வெளியில் யாருக்கும் தெரியாது. சொல்கிறவனுக்கு தான் தெரியும். அப்படியே ஒவ்வொரு மினிட் பை மினிட் மானிட்டர் பண்ணிட்டு அதை பரப்பு இருக்கலாம். ஆனால் சீக்கிரம் முடிக்கணுமே அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். வெளியில் காட்டிக்கப்படாது. வெளியில் பார்க்கலாம் ரொம்ப சாந்தமாக அந்த ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு பல வருஷங்கள் அனுபவத்தில் தான் வரும். அத்வரான்னு பேர் இருக்குது. பதச்சேதஸ்ததாத்வரா தைரியம் லயசமிருத்திச்சே ஷடேதே பாட்டகா குணாக. தைரியம் ரொம்ப முக்கியம்.
ஒரு நல்லா படிச்சிருக்கார், நல்ல அருமையான விஷயங்கள்லாம் சொல்கிறார். ஒரு மைக்கை முன்னாடி வச்சா பல பேருக்கு போய் சேருமே அப்படின்னா, மைக்கை பார்த்த உடனே இவருக்கு வாயில் வார்த்தையே வரமாட்டேங்கிறது, ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அந்த மாதிரி சதஸை பார்த்த உடனே சபா கம்பம் வந்துடுச்சுன்னா பிரயோஜனம் இல்லை. எத்தனை பேர் வந்தாலும் ஆள் கண்ட சமுத்திரம் மட்டமாக பொங்கி வர வேண்டாமா அந்த வார்த்தை, அது தைரியம். அது ரொம்ப சின்ன வயசில் பேச அபியாசம் வந்துடுச்சுன்னா, பயம் தெரியாத வயசில் அபியாசம் வந்துடுச்சுன்னா இந்த தைரியம் தானாக வந்துடும். லய சமத்துவங்கிறது ஸ்ருதி அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஸ்ருதினா சங்கீதக்கார ஆளுக்கு வித்வான்களுக்கு மட்டும்தான் ஸ்ருதினு இல்லை, எங்களை மாதிரி உபன்யாசம் பண்ணுற வாழ்க்கும் ஸ்ருதி உண்டு. ஸ்ருதி பெட்டி வச்சுக்கிறது இல்லையே தவிர, நீ ஆரம்பிக்கிற போது என்ன பிச்சோ அதே பிச்சில் கொடுத்து கடைசியில் முடிக்கணும். டு ஸ்டார்ட் வித் அ பேங் அண்ட் எண்ட் வித் அ விம்பர் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று உண்டு, இங்கிலீஷில் ஒரு ஃப்ரேஸ் ஒன்று உண்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆரம்பிக்கிற போது பெரிய ஸ்ருதியில் ஆரம்பித்து அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிட்டா, எந்த ஸ்ருதியை கடைசி விட்டு ரெண்டு மூணு மணி நேரங்கள் மெயின்டைன் பண்ண முடியுமோ அவனுடைய பேஸ் பிச் அது மாதிரி இருக்கணும். லய சமத்துவம்னு பேர். இந்த ஆறு மாதுரியம் அக்ஷரம் வியக்தி பதச்சேதா அத்வரா தைரியம் லய சமர்த்தஞ்ச லய சமத்வஞ்ச ஷடேதே பாட்டகா குணாக. இந்த குணங்களெல்லாம் ஆஞ்சநேயன் இருக்கு, தோஷங்கள் எதுவுமே இல்லை. அனயா சித்ரயா வாச்சா திஸ்தான வெஞ்சனஸ்தயா கஸ்ய நாராத்யதே சித்தம் உத்யதாசேகே அரேதபி. இவருடைய வார்த்தை எப்படி இருக்குனாக்கா, விரோதி யாராவது ஒருத்தன் கையில் கத்தியிருந்து இவரை வதம் பண்ணோம்னு வந்துட்டா, அப்பா ஒரே ஒரு நிமிஷம் நான் ஒரு விஷயம் சொல்லிவிடுறேன், நீ அதுக்கப்புறம் தலையை வாங்கிக்கோ அப்படின்னு ஆஞ்சநேயர் பேச ஆரம்பித்தார்னா, அவன் வந்த காரியத்தை மறந்து கையில் இருக்கக்கூடிய வாழை மறந்து அப்படியே வாயில் ஈ போகிறது தெரியாமல் கேட்டுட்டே இருப்பான். அவ்வளவு அழகு இவருடைய பேச்சுக்கு. அனையா சித்திரையா வாச்சா திருஸ்தான வெஞ்சனஸ்தயா கஸ்ய நாராத்தியதே சித்தம் உத்யதாசேகே அரே ரபி. ஆஞ்சநேயர் இவ்வளோ அழகாக பேசக்கூடிய ஒரு அழகை அனுபவிச்சாரோன்னு ராமாவதாரத்தில். சுவாமி ராமாவதாரம்லாம் முடிஞ்சு வைகுண்டம் போன உடனே சுவாமி கூற ஆசை வந்துடுச்சு, ஆஞ்சநேயன் மாதிரி நாம் பேசணும், கத்தி எடுத்துகிட்டு வரக்கூடிய விரோதி கூட மீமறந்து கேட்கும்படியாக பேசணும், அடுத்த அவதாரத்தில் அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினைச்சார் சுவாமி. கிருஷ்ணாவதாரம் பண்ணுற போது இதெல்லாம் ரொம்ப அனலைஸ் பண்ணாதான் தெரியும், எல்லாமே பெரியவாழ்கிட்ட கேட்டு தெரிஞ்சிட்ட விஷயம்தான். நான் ஒன்றும் சுயமாக சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் யோகியதை இல்லை, பெரியவா பெரியவாழ்கிட்டேருந்து கிரகிச்ச விஷயத்தை தப்பு இல்லாமல் சொன்னால் போகும். பகவான் அர்ஜுனுடைய தேரை ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் கொண்டு போய் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இருக்கிற பொழுது எல்லாரும் யுத்தத்துக்கு தயாராக இருக்கா. அங்கே பீஷ்மரையும் துரோணரையும் பந்துக்களையெல்லாம் பார்த்த உடனே பகவானுக்கு தெரியாதா அர்ஜுனுக்கு இப்படி ஒரு சந்தேகம் வரும் தெரியாதா? இட் இஸ் குவைட் ஹியூமன். ரொம்ப வேண்டிவாளை எதிர்த்து நாம் யுத்தம் பண்ணும்படியாக வந்துவிட்டால் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வராதா, மனசுக்கு ஒரு பதட்டம் வராதா, சந்தேகம் வராதா? யாருக்காக இருந்தால் பகவானாக இருக்க வேண்டாம், சாதாரண மனுஷனுக்கே தெரியுமே, இது கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கிறவங்க தெரியுமே. அதனால் அர்ஜுனன் போர்க்களத்துக்கு அழைச்சின்னு போகிறதுக்கு முன்னாடி, அப்பா அங்கே போர்க்களத்தில் இது மாதிரி பந்துக்கள்லாம் இருப்பா, ஆச்சாரியர்கள்லாம் இருப்பா, அவளை பார்த்த உடனே பதட்டப்படாத, இந்தந்த காரணத்துக்காக நீ யுத்தம் பண்ணோம், கீதோபதேசம் முழுக்க ஆற்றுல முடித்து அப்புறமா தேர்தல் ஏற்றி உட்காத்தி வச்சு இவனை அழைச்சின்னு வந்திருக்கணும் குருக்ஷேத்திர போர்க்களத்தில். இவர் மாட்டில் ரைட் ராயலாக அர்ஜுனன் சொன்னான்னு ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் அந்த ஸ்தாபயித்வா ரதோத்தமம் ரெண்டு சைன்யங்களுக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்திட்டேன் தேர. இவளை பார்த்த உடனே நான் யுத்தம் பண்ண மாட்டேன், நயோத் சேதி கோவிந்தம் தூ அப்படியே ரதோபஸ்த உபாவிசித்து ரதத்தில் உட்காந்துட்டார். அப்புறமா ஆரம்பித்து 17 அத்தியாயங்கள் பகவான் உபதேசம் பண்ணுறேன். இது எப்படி இருக்குனாக்க, 364 நாள் பாடம் சொல்லாத ஒரு வாத்தியார், 365 நாள் பரீட்சை அன்னைக்கு காலத்தால் அந்த 10 ஒரு பெல் அடித்தாச்சு, ஆன்சர் பேப்பர்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு, கொஸ்டின் பேப்பரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற சமயத்தில் நான் உனக்கு பாடம் சொல்கிறேன்னு ஆரம்பித்தா எப்படி இருக்குமோ அப்படிலாம் இருக்குது. பகவான் ஏன் இப்படி பண்ணினார்? இங்கே கீதையை நன்னா கவனிச்சேன்னா பகவானுடைய உபதேசம் 2 அத்தியாயத்தில் தான் ஆரம்பம். முதல் அத்தியாயத்தையே சுவாமி தன்னுடைய சங்கத்தை முழங்கினாள், பாஞ்சஜன்யத்தை அர்ஜுனன் தேவதத்துவங்கிற தன்னுடைய சங்கத்தை முழங்கினாள், பீஷ்மரும் சங்கத்தை முழங்கினா, இதெல்லாம் இருக்கு. பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷா தேவதத்தம் தனஞ்சயா பௌண்ட்ரம் தத்மு மகாசங்கம் பீமகர்மா விரகோதரா அனந்த விஜயம் ராஜா குந்திபுத்திரோ யுதிஷ்டிரா நகுல சகதேவச்ச சுகோஷமணி புஷ்பகவு. யாரா இருக்கு சங்கத்துக்கு என்ன பேர்னு ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லிவிட்டார். சங்கத்தை முழங்கியாச்சுன்னா பழைய காலத்தில் இட் கமன் சிக்னிஃபைஸ் தி கமென்ஸ்மெண்ட் ஆஃப் பேட்டில்.
யுத்தம் ஆரம்பிச்சாச்சுன்னா அஃபிஷியலாக அது ஆரம்பத்துக்கு அறிகுறி இந்த சங்கத்தை முழங்குறது. எப்போ வேணால் யார் வேணால் வானத்தை பிரயோகம் பண்ணால் ததேல அஸ்திரங்கள் வந்து விழலாம். அந்த மாதிரி சமயத்தில் ஆத்ம தத்துவத்தை ஒன்று ரெண்டு இல்லை நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்கள் அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்கிறார் சுவாமி. இப்படி சொல்கிறாரே, ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னா, எதிர்த்தாப்பில் இருக்கிறவாள்லாம் அஸ்திரத்தோட சஸ்திரத்தோட கத்தியோட கழிவாளத்தோடு இருக்கணும். அந்த மாதிரி கத்தியோட கேடயத்தோடு இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் அவள்லாம் நம்ம பேச்சை கேட்டு பிரமிச்சு போகும்படியா, பூர்வ அவதாரத்தில் ஆஞ்சநேயன் பேசுகிற போது நாம் நினச்சோமே பிரமிச்சு போகிறோமே, அந்த மாதிரி நம்மால் பேச முடிகிறதான்னு பார்த்துக்கணும்னு அதுக்காக இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பகவான் ஏற்படுத்தின்றார்னு ஒரு வியாக்கியானம். அந்த பேச்சை ஆஞ்சநேயன் பேசின பேச்சை நாம் கேட்டோம், நாம் பேசின பேச்சை ஆஞ்சநேயன் கேட்க வேண்டாமோ? அதனால தான் அர்ஜுனுடைய கொடியில் மேலே ஆஞ்சநேயன் கபித்வஜன், ஆஞ்சநேயன் பேசும்போது ராமன் லக்ஷ்மன் ரெண்டு பேரும் கேட்டார், நாம் சொல்கிற போது ரெண்டு பேராவது முக்கியமாக கேட்கணும். ஆஞ்சநேயன் வாயுபுத்திரன், பாண்டவாளில் பீமனும் வாயுபுத்திரன், பீமனுடைய தம்பி அர்ஜுனன், ஆஞ்சநேயனுக்கும் தம்பி தான். அதனால் மேலே ஒரு அண்ணா உட்காத்தி வச்சு கீழே ஒரு தம்பி உட்காத்தி வச்சு கீதை உபதேசம் பண்ணிருக்காள் சுவாமி. இதோட கதை முடியல, நான் ரொம்ப சங்கரமாக சொல்கிறேன், இது ரொம்ப விஸ்தாரமாக கேட்டேன், யாரோ பெரியவாழ்கிட்ட ரொம்ப நாள் முன்னாடி கேட்டேன். இந்த மாதிரி ஒரு அவதாரம் பண்ணோம்னா நமக்கு பிதாவாக இருக்கக்கூடியவருக்கு அதே மாதிரி ஒரு திறமை இருக்கா பரீட்சை பண்ணி பார்க்கணும்னு தோணிச்சு. கல்யாணமாகி வசுதேவர் தன்னுடைய பத்னியான தேவகி அழைச்சிட்டு போகிறார், சாரத்தை மண்டு வரார் கம்சன், அஷயிர் வாக்கு சொல்லி கொடுத்து, டே கம்சா, யாரை கம்சான்னு கூப்பிடல அபுதான்னு கூப்பிட்டுது அப்படின்னு தான் இருக்குது பாகவதத்தில், முட்டாளேன்னு கூப்பிட்டு கொடுத்து அஷயிர் வாக்கு. உடனே திரும்பி பார்த்தான், ஏன்னா அவனவனுக்கு தெரியுமோனு அது நெஜஸ்வரூபம் என்னன்னு தெரியுமோனோ, இந்த தேவகி இவ்வளவு பிரியத்தோட வாஞ்சியோட புக்காக்கில் கொண்டு போய் விடுறதுக்காக கடிவாளம் பிடித்து சாரத்தை மண்டு போறியே, இவளுடைய கர்ப்பத்தில் எட்டாவது கர்ப்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை ஒன்றை அழிக்க போகிறது அப்படின்னு சொன்ன உடனே கோபத்தோட இடுப்பில் இருக்கக்கூடிய வாழை உருவினால் ஒரு கையால் ஒரு கையால் தேவகியுடைய கூந்தல் பிடிச்சி விட்டா வதம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கான், வாழை ஓங்கிட்டான். வசுதேவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமான நிலை. அப்போ தான் கல்யாணம் பண்ணி புதுசாக அழிச்சின்னு போகிறார் பத்தியை, அவளை ரட்சிக்கணும் பர்த்தாவுடைய கடமை, இவனும் கோபத்தில் இருக்கான், கோபத்தை கோபத்தால் ஜெயிக்க முடியாது. அதை அக்ரோதேன குரோதம்னு சேதுன் ஸ்தராங்கிற சாமம் பிரசித்தமான சாமம் சொல்கிறது, தானேன அதானம் அக்ரோதேன குரோதம் இப்படி எல்லாம் அந்த சாமம் சொல்கிறது. அதனால் சாந்தமானது தான் கோபத்தை நீக்கணும். அவனை பார்த்து வேதாந்த விஷயங்கள்லாம் அனதிகாரியாக இருக்கக்கூடிய கம்சனுக்கு அகாலத்தில் வேதாந்த விஷயங்கள்லாம் உபதேசம் பண்ணார் வசுதேவர்னு பாகவதத்தில் இருக்குது. ஏன் இந்த மாதிரி சந்தர்ப்பம் வரணும், ஈஸ்வர சங்கல்பம் தானே, ஏன் இப்படி சந்தர்ப்பம் வரணும் அப்படின்னாக்க, கத்தி எழுத்தாப்பில் ஓங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் அவனும் கேட்கும்படியாக சந்த விஷயங்களை இந்த வசுதேவர் சொல்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்கான்னு பார்த்து, இவருக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குது, அதனால இவருக்கு நான் பிள்ளையாக பிறக்கணும்னு பகவான் தீர்மானம் பண்ணி கிருஷ்ணாவதாரத்தில் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருக்கிறபோது எதிர்பக்கத்தில் இருக்கிறவா எல்லாரும் அவாவா ஆயுதத்தை தயாராக வச்சுருக்கக்கூடிய சமயத்தில் ஆத்ம தத்துவத்தை உபதேசம் பண்ணி விட்டாள் கீதையில். இவ்வளவுக்கும் விதை எங்கன்னா ஆஞ்சநேயன் பேசக்கூடிய பேச்சை கேட்டு ராமாவதாரத்தில் அப்படியே பிரமிச்சு போய் அனயா சித்ரயாவாச்சா திருஸ்தானம் வெஞ்சனஸ்தயா கஸ்ய நாராத்யதே சித்தம் உத்யதாசேகே அரேரபி ஏவம் விதோ யஸ்ய தூதஹ நபவேத் பார்த்திவஸ்ய து சித்யந்தி கதம் தஸ்ய காஹர்யாணாம் கதயோ நக. இந்த மாதிரி ஒரு தூதன் எந்த ஒரு ராஜாவுக்கு இல்லையோ அவருடைய காரியங்கள்லாம் என்னமா சித்திக்கும். அது மாத்திரம் இல்லை, ஏவம் குணகணீர் யுக்தாக யஸ்ய ஸ்யு காஹர்ய சாதகாக சசிய சித்தியந்தி சர்வார்த்தாக தூதவாக்கிய பிரச்சோதிதாக. இந்த மாதிரி சாமர்த்தியமாக பேசக்கூடிய சக்தி கொண்ட சிஷ்யர்கள் தூதர்கள் யாருக்கு இருக்காளோ அந்த ராஜாவுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேறி போயிடுமே. இப்படி பல ஸ்லோகங்களால் ஆஞ்சநேயருடைய பிரபாவத்தை ஆஞ்சநேயரை எழுத்தாப்பது வச்சுட்டே லக்ஷ்மணன்ட்ட சுவாமி சொல்கிறார். சாதாரணமாக தன் குழந்தைகளை ஒரு காலத்துலேயும் கொண்டாடப்படாதுங்கிறது நீதி சாஸ்திரம், நஸ்வபுத்திராக கதாச்சனான்னு இருக்கு. புத்திரஸ்தானம் தான் பரம சிஷ்யராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி. ஆனால் ஏத்தாப்பில் வச்சுன்னு எப்போதுமே கொண்டாடப்படாதுன்னு இருக்கு, ஏத்தாப்பில் வச்சுன்னு பிரத்யக்ஷத்தில் கொண்டாடினாரே என்ன, ஏன் கொண்டாடப்படாதுன்னு சொல்லியிருக்கு நீதி சாஸ்திரம்னா, சின்ன வயசு அனுபவம் போகாது, யாரோ பெரியவா இவன் ரொம்ப நல்லா இருக்கான் கெட்டிக்காரனாக இருக்கான் நல்லா பேசுவான்னு கொண்டாடி விட்டா கர்ப்பம் வந்துட போகிறதேங்கிறதுக்காக தான் கொண்டாடாதுன்னு சொல்லியிருக்க.
ஆஞ்சநேய சுவாமிக்கு கர்வம்னா என்னன்னே தெரியாது. அவர் விஷய சுகத்தை கொஞ்சம் கூட மனசு செல்லாமல் பரம வைராக்கிய சம்பந்ததாக வினயத்துடைய வடிவமாக இருக்கக்கூடியவர். அதனால என்னவனா ஸ்தோத்திரம் பண்ணலாம், அவருக்கு அவருடைய வினயமானது கொஞ்சம் கூட கெட்டு போகாதுன்னு சுவாமிக்கு தெரியும். இப்படி கொண்டாடினார். கொண்டாடின உடனே லக்ஷ்மண சுவாமி வாக்கால ராமாயணம் சொல்ல போறார். அடுத்த சர்க்கத்தில் ராமன் சரித்திரத்தை முத முதல்ல பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி, மற்றொரு பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய லக்ஷ்மண் வாக்கால் கேட்க போகிறார் ராமாயணத்தை. என்ன அழகான வாக்குகள், எப்பேற்பட்ட சரித்திரம். நாளைக்கு சூரிய தினமாக இருக்கு. சூரிய வம்சத்தில் அவதாரம் பண்ண ராமனுடைய சரித்திரத்தை சங்கரமாக ராமாயணம் கேட்டு நாளைக்கு ஆரம்பிக்க போகிறோம். நாளைக்கு இன்னொரு ஒரு பெருமை, நம்ம காஞ்சி பீடத்தில் இப்போ ஆச்சாரியாளாக இருக்கக்கூடிய பெரியவா, அவளை நம்ம பிரியமாக வாஞ்சியோட பாலப்பிரிவாரு இன்னமும் கூப்பிட்டுருக்கா. அவ பால்ய பருவத்தில் 14வது வயசில் சந்நியாசம் ஸ்வீகரித்த தினம் நாளைக்கு. 37 வருஷங்கள் ஆயிடுத்து. 1983 வைகாசி மாதத்தில் சந்நியாச ஸ்வீகாரம். அந்த சந்நியாச ஸ்வீகார தினம் நாளைக்கு. அதனால் அந்த பெரியவாளுக்கும் அனந்த கோடி வந்தனங்கள் சமர்ப்பணம் பண்ணி நாளைக்கு இந்த விட்ட இடத்துலேருந்து ராமாயணத்தை லக்ஷ்மணர் எடுத்து ஆஞ்சநேயருக்கு சொல்கிறாருங்கிற கட்டத்திலேருந்து ஆரம்பித்து வாதிராம சம்வாதம் மேலே வாதியுடைய மோட்சம் சொல்ல முடிகிறதோ இல்லையோ தெரியாது, வாதிராம சம்வாதம் நாளைக்கு பூர்த்தி பண்ணணும்னு மனசில் இருக்குது. பகவான் அனுகிரகம் பண்ணோம், எல்லாரும் சிரவணம் பண்ணி பரம க்ஷேமத்தடைகிறது. ஐமயி தீன தயாளு தயா கிருபயை வத்வயா பவிதவ்யமுமே ஐ ஜகதோ ஜனனி கிருபயா சிகதாசி ததாலுமிதா சிரதே யதுச்சிதமத்ர பவத்யுரரி குருதா துருதாபமப குருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே நீலதர ஜாலதர பாலஹரி ரம்யம் லோலதர ஷீலயுத பால ஜனதீலம் ஜலனதிஷீலமபி பாலயிது காமம் வாதபுர நாசமிமமாதனுஹ்ருதப்ஜே. அனந்தராமாக்கியமகி பிரணீதம் ஸ்தோத்ரம் படேத் யஸ்து நரஸ்த்ரிகாலம் வாதாலயேஷஸ்ய க்ருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 மங்களம். கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமகதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சநாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். கல்யாணாத்புதகாத்ராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீவெங்கட நிவாசாய ஸ்ரீநிவாசாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜெய. ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீம் மஹீஷாஹ. கோப்ராஹ்மணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. தொதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்பியமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிமே எச்ச சாஸ்வதி. ஸ்ரீஹரயே நமஹ. குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம்.